ಸ್ಮರಣಂ ಜಯ ಜಯ ರಾಮ ರಾಮ ಗೋಪಿಕಾ ಜೀವನ ಸ್ಮರಣಂ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಹರಹರ ನಮಃ ಪಾರ್ವತೀಪತಯೇ ಹರಹರ ಮಹಾದೇವ ಶ್ರೀ ಸದ್ಗುರುಸ್ವಾಮಿನಃ ಜಯ ಆಂಜನೇಯ ಸ್ವಾಮಿನಃ ಜಯ ಸದಾಬಾಲರೂಪಾಪಿ ವಿಘ್ನದ್ರಿಹಂತ್ರೀ ಮಹಾದಂತಿ ವಕ್ರಾಪಿ ಪಂಚಾಸ್ಯಮಾನ್ಯಾ ವಿಧೀಂದ್ರಾದಿ ಮೃಗ್ಯಾ ಗಣೇಶಾಭಿಧಾಮೇ ವಿಧತ್ತಾಂ ಶ್ರಿಯಂ ಕಾಪಿ ಕಲ್ಯಾಣಮೂರ್ತಿಃ ಶ್ಯಾಮಾ ಕಾಚನ ಚಂದ್ರಿಕಾ ತ್ರಿಭುವನೇ ಪುಣ್ಯಾತ್ಮನಾಮಾನನೆ ಸೀಹಿಮಾ ಶೂನ್ಯಕವಿತ್ವವರ್ಷಜನನಿ ಯಾಹ ಕಾಪಿ ಕಾದಂಬಿನಿ ಮಹಾರಾರಾತಿಮನೋವಿಮೋಹನ ವಿಧೌ ಕಾಚಿತ್ತಮಃಕಂದಳಿ ಕಾಮಾಕ್ಷ್ಯಾಃ ಕರುಣಾಕಟಾಕ್ಷಲಹರಿ ಕಾಹ ಮಾಯಮೇ ಕಲ್ಪತಾಂ ಶಾರದಾ ಶಾರದಾಂಭೋಜವದನ ವದನಾಂಬುಜೆ ಸರ್ವದಾ ಸರ್ವದಾ ಅಸ್ಮಾಕಂ ಸನ್ನಿಧಿ ಸನ್ನಿಧಿಂ ಕ್ರಿಯಾತ್ ಶ್ರುತಿ ಸ್ಮೃತಿ ಪುರಾಣಾನಾಂ ಆಲಯಂ ಕರುಣಾಲಯಂ ನಮಾಮಿ ಭಗವತ್ಪಾದ ಶಂಕರಂ ಲೋಕಶಂಕರಂ ಸದಾಶಿವ ಸಮಾರಂಭಾಂ ಶಂಕರಾಚಾರ್ಯ ಮಧ್ಯಮಾಂ ಅಸ್ಮದಾಚಾರ್ಯ ಪರ್ಯಂತಾಂ ವಂದೇ ಗುರುಪರಂಪರಾಂ ಅಪಾರ ಕರುಣಾ ಸಿಂಧುಂ ಜ್ಞಾನದಂ ಶಾಂತರೂಪಿಣಂ ಶ್ರೀ ಚಂದ್ರಶೇಖರ ಗುರುಂ ಪ್ರಣಮಾಮಿ ಮುದಾನ್ವಹಂ ಯದೀಯಾಂಗ್ರಿಚಿಂತಾಸುಪೂತಾ ಚ ವಾಣೀ ಯದೀಯಂ ಸ್ವರೂಪಂ ಸದಾ ಧ್ಯಾನಯೋಗ್ಯಂ ತಮೇವೇಂದು ಚೂಡಾಖ್ಯ ದಿವ್ಯಾವತಾರಂ ಮನೋವಾಕ್ಶರೀರೈಃ ಗುರುಶ್ರೇಷ್ಠಮೀಡೆ ಸದಾತ್ಮಧ್ಯಾನನಿರತಂ ವಿಷಯೇಭ್ಯಃ ಪರಾಂಮುಖಂ ನೌಮಿ ಶಾಸ್ತ್ರೇಷು ನಿಷ್ಣಾತಂ ಚಂದ್ರಶೇಖರಭಾರತೀಂ ದೋಹುರ್ಭಿರ್ಯುಕ್ತಾ ಚತುರ್ಭಿಃ ಸ್ಫಟಿಕಮಣಿಮಯೀಂ ಅಕ್ಷಮಾಲಾಂ ದಧಾನಾ ಹಸ್ತೇನೈಕೇನ ಪದ್ಮಂ ಸಿತಮಪಿ ಚ ಶುಕಂ ಪುಸ್ತಕಂಚಾಪರೇಣ ಭಾಹಾಸಾ ಕುಂದೇಂದುಶಂಖಸ್ಫಟಿಕಮಣಿನಿಭಾ ಭಾಸಮಾನಾ ಅಸಮಾನಾ ಸಾಹಮೇ ವಾಗ್ದೇವತೇಯಂ ನಿವಸತು ವದನೇ ಸರ್ವದಾ ಸುಪ್ರಸನ್ನಾ ಕೂಜಂತಂ ರಾಮ ರಾಮೇತಿ ಮಧುರಂ ಮಧುರಾಕ್ಷರಂ ಆರುಹ್ಯ ಕವಿತಾ ಶಾಖಾಂ ವಂದೇ ವಾಲ್ಮೀಕಿ ಕೋಕಿಲಂ ವಾಲ್ಮೀಕೇಹೇ ಮುನಿಸಿಂಹಸ್ಯ ಕವಿತಾವನಚಾರಿಣಃ ಶೃಣ್ವನ್ ರಾಮಕಥಾನಾದಂ ಕೋನಯಾತಿಪರಾಂ ಗತಿಂ ಯಃ ಪಿಬನ್ ಸತತಂ ರಾಮಚರಿತಾಮೃತಸಾಗರಂ ಅತೃಪ್ತಃ ತಂ ಮುನಿಂ ವಂದೇ ಪ್ರಾಚೇತಸಮಕಲ್ಮಷಂ ಆಂಜನೇಯಮತಿಪಾಟಲಾನನಂ ಕಾಂಚನಾದ್ರಿಕಮನೀಯ ವಿಗ್ರಹಂ ಪಾರಿಜಾತತರುಮೂಲವಾಸಿನಂ ಭಾವಯಾಮಿ ಪವಮಾನನಂದನಂ ವೈದೇಹೀ ಸಹಿತಂ ಸುರದ್ರುಮತಲೇ ಹೈಹಿ ಮೇ ಮಹಾಮಂಟಪೇ ಮಧ್ಯೇ ಪುಷ್ಪಕಮಾಸನೇ ಮಣಿಮಯೇ ವೀರಾಸನೇ ಸುಸ್ಥಿತಂ ಅಗ್ರೇ ವಾಚಯತಿ ಪ್ರಭಂಜನಸುತೇ ತತ್ವಂ ಮುನಿಭ್ಯಃ ಪರಂ ವ್ಯಾಹಖ್ಯಾಂತಂ ಭರದಾದಿಭಿಃ ಪರಿವೃತಂ ರಾಮಂ ಭಜೇ ಶ್ಯಾಮಳಂ ನಮೋಸ್ತು ರಾಮಾಯ ಸಲಕ್ಷ್ಮಣಾಯ ದೇಹವ್ಯೈ ಚ ತಸ್ಯೈ ಜನಕಾತ್ಮಜಾಯೈ ನಮೋಸ್ತು ರುದ್ರೇಂದ್ರಯಮಾನಿಲೇಭ್ಯಃ ನಮೋಸ್ತು ಚಂದ್ರಾರ್ಕಮರುದ್ಗಣೇಭ್ಯಃ ಪೀತಾಂಬರಂ ಕರವಿರಾಜಿತ ಶಂಖಚಕ್ರಕೌಮೋದಕೀಸರಸಿಜಂ
కరుణాసముద్రం రాధాసహాయం అతిసుందరమందహాసం వాహతాలయేషమనిశం హృది భావయామి తత్వే ప్రత్యగ్రధారాధరలలితకదాయావదీకేలికారం లావణ్యస్యైకసారం సుకృతిజనదృశాం పూర్ణపుణ్యావతారం లక్ష్మీ నిశంకలీలానిలయనం అమృతస్యందసందోహమంతస్సించత్సంచింతకానాం వపుః అనుకలయే మారుతాగారనాథ శ్రుతిస్మృతిపురాణోక్తధర్మఘోషననిస్తులం భక్తవాత్సల్యజలధిం పూర్ణానుగ్రహకారిణం ఉపన్యాసమహారత్నం అజ్ఞాతకటుభాషణం అనంతరామయోగీంద్రం మద్గురుం శ్రేయసే భజే మూహుకం కరోతి వాచాలం పంగుం లంఘయతే గిరిం యత్కృపాతమహం వందే పరమానందమాధవం భక్తవాత్సల్యజలధే పరమానందరూపిణః అస్మదాచార్యరాజస్య ప్రపన్నోస్మి పదాంబుజం త్రయంబకపురాధీశం గణాధిపసమన్వితం గజారూఢమహం వందే శాస్తారం కులదీవతం విరాజంతం త్రినయనే వళ్ళీసేనాపతిం ప్రభుం వాంఛితార్థప్రదం వందే షణ్ముఖం కులదీవతం బుద్ధిర్బలం యశో ధైర్యం నిర్భయత్వమరోగత అజాడ్యం వాక్పటుత్వం చ హనుమత్స్మరణాత్ భవేత్. అంజిదేవుండ్రుపిత్రానంజిదేవుండ్రీత్తావి అంజిదేవుండ్రారాగ ఆహారియర్కాగ ఏగి அஞ்சிதே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிதே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். ஊஹு நிடைச்சுவர் வைத்து கண்பு தூண்ணாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன். தேனுடைய கமலத்திருவினுக்கரசே திரை கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடைய தவத்தால் திருவடி அடைந்தேன். நைமிஷாரண்யத்துழிந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ. சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திராய பரபிரம்மணே நமஹ. குருபவனபுரேஷாய நமஹ. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. వాగ్దేవ్యై నమః. ఓం హనుమతే నమః. స్వస్త్యస్తు సమస్త సన్మంగళాని సంతు సమస్త ఐశ్వర్య ప్రాప్తిరస్తు. శ్లోకైకదేశ శ్రవణ పఠన మాత్రేన భక్తుశ్చ శ్రోతృణాం ధర్మాది నిఖిల పురుషార్థ సిద్ధిప్రదే సమస్త కలికల్మషాపనోతన పటుతరే శ్రీమత్ రామాయణే వాల్మీకీయ ఆది కావ్యే సుందరకాండే అద్యవర్తమాన కథా ప్రసంగ పూర్వకథా సంగ్రహశ్చ శ్రీహరయే నమః. తతో రావణనీతాయాః సీతాయాః శత్రుకర్షణః ఇయేష పదమన్వేష్టుం చాహరణాచరితే పథీ. శ్రీయస్పతియాన శ్రీ గురువాయూరప్పనుడియ పరమానుగ్రహ విశేషత్తాల్ నడందు వరకూడి ఇంత శ్రవణ యజ్ఞత్తు ఆంజనేయ స్వామి జాంబవానుడియ పరమ ఉత్సాహకరమైన వార్తయ కేట్టు మనసాల లంకేర పోయి చేరందార్ என்று சொல்லி நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. சவேகவான் வேகசமாகிதாத்மா ஹரி பிரவீர பரவீரகந்தா மனசமாதாய மகானுபாவ ஜகாமலங்காம் மனசா மனஸ்வி.
இந்த சுந்தரகாண்டத்தை எப்படி ஒரு ஸ்லோகத்தில் வால்மீகியும் ஒரே ஒரு பாட்டில் கம்பரும் அனுபவிச்சிருக்காருன்னு சொல்லி, ஏன் இதுக்கு சுந்தரகாண்டம்னு பேர் வந்ததுங்கிற காரணத்தை இன்னைக்கு சொல்கிறேன்னு சொல்லி நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. சுந்தரகாண்டம்னு சொன்னால் அழகான காண்டம்னு அர்த்தம். பாக்கிய காண்டங்கள்லாம் அழகா இல்லையா? எல்லாமே தான் அழகா இருக்கு. ஒரு வியாக்கியத்தை சொல்ற போது, சுந்தரே சுந்தரி லங்காம், சுந்தரே சுந்தரி கதா, சுந்தரகாண்டத்தில் எதெல்லாம் அழகா இருக்குன்னு ஒரு லிஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சார். லங்கா ரொம்ப அழகா இருக்கு, அற்புதமாக வர்ணிக்கிறார் லங்கையா. கதையும் ரொம்ப அப்படியே மனசு இந்த பக்கம் அந்த பக்கம் போகாதபடி மனசு நிறுத்தி வைக்கும்படியா இருக்கு கதை. சுந்தரே சுந்தரி லங்கா, சுந்தரே சுந்தரி கதா, சுந்தரே சுந்தரி சீதா. சீதை கற்புடைய சிகரத்துல, அழகுடைய சிகரத்துல, தூய்மையுடைய சிகரத்துல ரொம்ப அழகா இருக்க இப்படிதான் சொல்லிட்டு வந்தவர். சுந்தரே சுந்தரி சீதா சுந்தரே கிம் ந சுந்தரம்னு முடிச்சுட்டார் ஸ்லோகத்தை. சுந்தரகாண்டத்தில் எதெல்லாம் அழகா இருக்குன்னு லிஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சா அது ஒரு பெரிய ஒரு காவிய மாற்றமாக ஆயிடும். எதுதான் அழகா இல்லையா சுந்தரகாண்டத்தில்? ஏன்ஸ் வித் ரெட்டரிக்கல் க்வெஸ்சன், சுந்தரே கின்ன சுந்தரம். இந்த சுந்தர சப்தத்தோடையே தன் வியாக்கியானத்தை ஆரம்பிச்சார் திலகர். வியாக்கியானத்தில் சுந்தரே எஸ் யதாசோப்திம் தீர்த்வா திருஷ்டுவா சமைத்திரீம் திருஷ்டா சீதேத்யவ்யவோச்சத்து தம் ராமம் நௌமி சித்கனம். இது முதல் ஸ்லோகம் திலக வியாக்கியானத்தில். சுந்தரகாண்டத்துடைய முதல் ஸ்லோகத்துக்கு ஆரம்பிக்கிற போது இப்படி ஒரு ஸ்லோகம் சொல்றேன். எந்த சுந்தரகாண்டத்தில் சமுத்திரத்தை தாண்டி சீதையை பார்த்து ராமதாசராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி சீதையை கண்டேன்னு பிரபுவிடத்தில் வந்து விஜயாபனம் பண்ணாரோ, அப்பேற்பட்ட ராமனை ஒரே ஞான கனனாக இருக்கக்கூடிய ராமனை நமஸ்காரம் பண்றேன். தம் ராமம் நௌமி சித்கனம், சித்து சித்துனா ஞானம்னு அர்த்தம். சித்கனம் ஞானகனமா ஒரே ஞானஸ்வரூபியா இருக்கக்கூடிய ராமன் நமஸ்காரம் பண்றேன்னு திலகருடைய வியாக்கியானத்துல முதல் ஸ்லோகம் சுந்தரகாண்டத்துடைய வியாக்கியானத்துல. நேத்துக்கே சொன்ன மாதிரி ஒரு புஸ்தகமே இருக்கு, ஏன் இதுக்கு சுந்தரகாண்டம்னு பேர் வந்ததுன்னு. நஷ்ட திரவியஸ்யோ லாபகா ச சுந்தர பிரகீர்த்திதா, தொலைஞ்சு போன ஒரு வஸ்து திரும்பி கிடைச்சா அந்த லாபத்தை சுந்தரம் என்ற சப்தத்தாலும் சொல்லணும். ராமனை விட்டு பிரிஞ்சு போன சீதை மறுபடியும் சுவாமிக்கு திரும்பி கிடைப்பதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்த காண்டம் இதுதான். அதனால இதை சுந்தரம்னு சொல்லணும். சுந்தரகான்னு சொன்னா ஆஞ்சநேயன் இருக்கக்கூடிய நாமாக்கள்ல ஒரு நாமா அது. இந்த விஷயம் உலகத்துல நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு பெரிய அற்புதம் இது. யூ கெனாட் சி a comparable feature in anywhere in the annals of world literature. ஒரு காவியம்னு சொன்னா அதுக்கு ஒரு கதாநாயகன் ஒரு கதாநாயகி, ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின். இவ ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை முக்கியமா வச்சோ இந்த ரெண்டு பேரையும் முக்கியமா வச்சோ பேசுறதுதான் கவிகளுக்கு வழக்கம். அப்படி பார்க்க போனா ராமாயணத்துக்கு யாரு கதாநாயகன்னா சுவாமி ராமன், காவிய நாயகி சீதை. இந்த ரெண்டு பேரையும் விட்டுட்டு ஆஞ்சநேயன் மூணாவது ஒரு நபரை இந்த சுந்தரகாண்டத்துக்கு மாத்திரம் நாயகனாக வச்சு ஆஞ்சநேயர் போற்றே பண்ணுறேன். ராமாயணம் என்ற ஒரு மகாகாவியத்துக்குள்ள ஒரு லகு காவியம் மாதிரி சுந்தரகாண்டம். ராமாயணத்துக்கு ராமன் நாயகன், சுந்தரகாண்டத்துக்கு யார் நாயகன்னா ஆஞ்சநேய சுவாமி தான். இந்த ஆஞ்சநேயனுடைய சுபாவம் எப்படின்னா, அவர் வினயத்துடைய சிகரத்தில் இருக்க தன் பேர்ல இது மாதிரி ஒரு காண்டத்துக்கு நாமகரணம் பண்ணா அவர் கொஞ்சம் கூட பிடிக்காது. இருந்தாலும் அவர் கேட்டா வேற ஏதாவது சமாதானம் சொல்லிக்கலாம். ராமனுக்கே சுந்தரன்னு ஒரு பேர் உண்டு. சுந்தராயணமா சூராயணமா இப்படிகள்லாம் ராம அஷ்டோத்திரத்துல வருது. நான் ராமருடைய பேரால் நாமகரணம் பண்ணேன்னு ஆஞ்சநேயன் சொல்லிக்கலாம். ஆனா வால்மீகியுடைய ஹிருதயம் என்னன்னா ஆஞ்சநேயனுடைய முக்கியத்துவத்தை காட்டக்கூடிய காண்டமா இருக்கு, அதனால சுந்தரகாண்டம் நாமகரணம் பண்ணணும்னு பண்ண. இந்த ஆஞ்சநேயன் எப்படி முக்கியமா இருக்கார் அப்படிங்கிறதுக்கு தியான ஸ்லோகத்துல பார்த்தேன்னா ஒரு ஸ்லோகம் நமக்கு ஒரு குழு கொடுக்கறது. ஒரு ஸ்வர்ண ஹாரம் இருக்கு, பல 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 பலன்னு ஜம்முன்னு மின்னிட்டு இருக்கு.
நடுவில் ஒரு பெரிய வைரத்தை வந்து பெண்ணென்று ஃபிக்ஸ் பண்ணி விட்டேன்னா இந்த வைரம் வராமல் இருக்கிற மட்டும் சொர்ணம் ரொம்ப பிரகாசிச்சுன்னு இருக்கும். வைரம் வந்த உடனே அந்த சொர்ணம் மங்கி போக முடியாது, வைரத்துடைய டால் தான் தூக்கி அடிக்கிறது. ராமாயணம் என்பது ஒரு பெரிய மாலை, அதில் ஒரு பக்கம் ராமன் ஒரு பக்கம் சீதை, இந்த ரெண்டு பக்கங்களையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நடுவில் ஒரு பெரிய ரத்னம் தேவையாக இருக்குது. சொர்ணஹாரத்துடைய ரெண்டு பாகத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு ரத்னம் தேவையாக இருக்கிற மாதிரி சீதை என்ற பாகத்தையும் ராமன் என்ற பாகத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக வந்த ரத்னம் ஆச்சாரிய ரத்னம் தான் ஆஞ்சநேய சுவாமி. ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே அனிலாத்மஜம். ராமாயணத்தில் யார் ரொம்ப ஒசந்தவா அப்படின்னா ராமன் தானே நமக்கு உடனே தோணும். ஆனா வால்மீகியே சொல்ற போது சீதாயாச்சரிதம் மகத், இந்த மகத்துங்கிற பதம் சீதாயாச்சரிதம்ங்கிற பதத்துக்கு மாத்திரம்தான் போட்டார், அட்ஜெக்டிவா போட்டார். காவ்யம் ராமாயணம் கிருஷ்ணம் சீதாயாச்சரிதம் மகது பௌலஸ்த வதமித்தேவ சகார சரித பிரதகான்னு இருக்கு பாலகாண்டத்துல. சீதாயாச்சரித்திரத்துக்கு மாத்திரம்தான் மகத்துன்னு பதம் போட்டார். அதனால்தான் ஈட்டு வியாக்கியானங்களில் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஈடுன்னு சொல்லுவா. ராமாயணத்தை அவ சேவிச்ச மாதிரி வேறொரு சம்பிரதாயத்தில் அவ்வளவு அனுபவிச்சிருக்காளான்னு சந்தேகம்தான். ஈட்டு வியாக்கியானத்தில் சொல்கிற பொழுது இதிகாச சிரேஷ்டமான ஸ்ரீமத் ராமாயணம் சிறையிருந்தாள் ஏற்றத்தை கூறுமாதலால் சீதாயாச்சரிதம் மகது என்றாரிரே. இது சீதையுடைய பெருமையை சொல்லக்கூடியது. அதனால்தான் சீதாயாச்சரிதம் மகத்துன்னு சொல்லிவிட்டார்னு வியாக்கியானம் பண்ணேன். ராமனை விட சீதைக்கு பெருமை ஜாஸ்தி ராமாயணத்தில். இவா ரெண்டு பேரையும் விட அதிகமான பெருமையா இருக்கு அப்படின்னா ஆஞ்சநேயனுக்கு தான். எவ்வளவு துக்கம் வந்தாலும் அந்த துக்கத்தை சிரமமாக நினைக்காமல் கிரேஸ்ஃபுல்லாக ஒருத்தன் பொறுத்து நின்றுட்டானே ஆனால் அது ஒரு பெரிய வசந்த குணம். அது டு பி ஏபிள் டு பேர் எனி கைண்ட் ஆஃப் சாரோ ஆர் டிஃபிகல்ட்டி வித் கிரேஸ் அண்டர்லைன் பண்ணும். இட் இஸ் சம்திங் மச் மச் பெட்டர் இட் இஸ் அட் ஏ ஹையர் லெவல் தேன் பேரிங் இட்ஸ் ஸ்டாய்க்கலி. பல்ல கடிச்சுன்னு பொறுத்துன்னு இருக்கிறது வேற, அதை சிரிச்சுட்டே ஏற்றுக்கிறதுங்கிறது வேற. சொல்ல முடியாத துக்கம் வெளியிலையும் சொல்ல முடியல, உள்ள வச்சு மெல்லவும் முடியல. அந்த மாதிரி துக்கத்துக்கு தான் ஆர்த்தின்னு பேர். இப்ப ரொம்ப பேர் அர்த்தம் தெரியாம பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ஆர்த்தின்னு பேர் வச்சுடுறாங்க. பழைய காலத்துலயாவது யாராவது பெரியவாழ்கிட்ட போய் கேட்கணும் இந்த பதத்துக்கு என்ன அர்த்தம், எங்க காலத்து குழந்தைக்கு பேர் வைக்கலாம்னு நினைச்சுட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டு மூணு நாள்ல புண்ணியவாசனம் நாமகரணம் பண்ண போறோம். இப்போ பெரிய வாழ்க்கை யார்ட்டையும் போவேன்னா கூகுள் பண்ணால் உடனே தெரிஞ்சு போயிடும், அர்த்தம் தெரிஞ்சு போயிடும். ரொம்ப சுலபத்தில் தெரிஞ்சிடலாம், ஆனால் சரியான பேராக வைக்க மாட்டேங்களா. ரெண்டாம் முன்னாடி யாரும் ஃபோன் பண்ண அமெரிக்காவில் பேத்தி பிறந்திருக்கு, என்ன பேர் வச்சிருக்காருன்னா என்னமோ இசடைவியன், அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்னு தெரியல. இது என்ன என்ன வார்த்தை, இது ஒன்றுமே புரியலை. அவளுக்கு வேறு ஒன்றுமே பேரே கிடைக்கலையா, வேறு நல்ல பேர், வேறு ஏதோ பேருக்கு அஃபிஷியல் பேர் இதுதான். அப்புறம் வேறு ஏதோ குழைச்சி போச்சு, ஏதோ கல்யாணின்னு ஏதோ கூப்பிடுறான்னு சொன்னால் அவளுக்கு ரொம்ப சங்கீதத்தில் குடும்பத்தில் ரொம்ப ஈடுபாடு. கல்யாணிங்கிறாள் நல்ல காந்தினா ஏதோ 72 ராகங்கள்ட்ட சிலது தான் வைக்க முடியும், ஸ்திரீபரமாக இருக்கக்கூடிய பேர்கள் தான் வைக்க முடியும். பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். ஒரு டைம் நாமகரணம் பண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் கடைசி மூச்சு பிரிக்கிறதும் பேரை மாற்றுறதுக்கு சாஸ்திரம் இடம் கொடுக்கலை, அப்போ வச்ச நாமாதான். ஆர்த்திங்கிறது உள்ளியும் வச்சு மெல்லவும் முடியல, வழியில் வச்சு சொல்லவும் முடியல. அப்படி இருக்கக்கூடிய துக்கத்துக்கு தான் ஆர்த்தின்னு பேர். நிச்சயமாக எந்த அப்பா அம்மாவும் தாத்தா பாட்டியும் தன்னுடைய குழந்தை சிரமப்படணும்னு மனசில் சொப்னத்தில் கூட நினைக்க மாட்டான். இது அர்த்தம் தெரியாமல் அவன் ஏதோ கல்பூரார்த்தியை நினைச்சிருந்தான் இப்படி பேர் வைக்கிறான்னு நினைக்கிறேன். அதனால் பேரையும் மாற்றப்படாதுங்கிறேன், இந்த பேருக்கு இது அர்த்தம்னு வேற சொல்கிறேன். அட்லீஸ்ட் ஸ்பெல்லிங்காவது மாற்றி ஆரத்தின்னு ஆறுக்கும் டீக்கு நிலவில் ஒரு ஏஐ இன்ட்ரடியூஸ் பண்ணால் ஆரத்தின்னு ஆகிடும். அப்படியாவது ஸ்பெல் பண்ணணும். இனிமேல் பேர் வைக்கிறது ஜாகிரதையாக இருக்கணும். நமக்கெல்லாம் அது மாதிரி ஒரு ஆர்த்தி வெளியில் சொல்ல முடியாத
உள்ள வச்சு மெல்லவும் முடியாம துக்கம் வந்துருச்சுனா பகவான்கிட்ட போய் ஒரு குரல் கதறலாம், இப்படி சமம் வந்துட்டே நான் என்ன பண்ணுவேன், நீ தான் என் துக்கத்தை போக்கி வைக்கணும். ஆலம்பே விமலம் புஜத்யுதிபதம் மூர்த்திம் தவ ஆர்த்திச்சிதம். வட்டத்தில் இரண்டாவது தசகத்தை சொல்றேன், என்னுடைய ஆர்த்தியை போக்கி வைக்கக்கூடிய உன் சரணம் தான் எனக்கு கதி நாய். அந்த ஜெகன் மாதாவுக்கே ஆர்த்தி வந்துடுத்துனா, பகவானுக்கே ஆர்த்தி வந்துடுத்துனா, அந்த ஆர்த்தியை யாரு போக்கி வைக்கிறது? நமக்கு ஒத்துமே ஷேர் பண்ணிக்கிறதுக்கு மனுஷா யாரும் இல்லை. தனிபரமா போயிட்டான், துக்கம் வந்துடுச்சுனா பகவான்கிட்ட போய் கதறலாம். பகவானுக்கே துக்கம் வந்தா அந்த ஜெகன் மாதாவுடைய துக்கத்தையும் பகவான துக்கத்தையும் ஒருத்தன் போக்கி வச்சார்னா, துக்கத்தை அனுபவிக்கக்கூடியவனை விட, பொறுத்துண்டு அனுபவிக்கக்கூடியவனை விட புறத்தியார் துக்கத்தை போக்கி வைக்கக்கூடியவன் தானே பெரியவன். சீதையுடைய துக்கத்தையே போக்கி வச்ச பிரபு ஆஞ்சனியா. தூரீகிருத்த சீதார்த்திகி பிரகட்டீகிருத்த ராம வைபவ ஸ்பூர்த்தி தாரித தசமுக கீர்த்தி புறத்தோ மம பாது ஹனுமதோ மூர்த்தி. ஹனுமத் பஞ்சரத்னத்துல பகவத் பாதா அனுகிரகம் பண்ணி கொடுத்த ஸ்லோகங்கள்ல ஒரு ஸ்லோகம் இது. சம்ஸ்கிருதத்துல இங்கிலீஷ் மாதிரி அந்த நிர்பந்தம் கிடையாது. இங்கிலீஷ்ல கிளாசிக் வர்ஸ்னா ரைம் பண்ணோம், முதல் வரியோ ரெண்டாவது வரியோ, இல்லையா முதல் வரி மூணாவது வரி ரெண்டாவது வரி நாலாவது வரி, அந்த மாதிரி ரைம் பண்ணணும்னு கிளாசிக் வர்ஸுக்கு ஒரு நிர்பந்தம் உண்டு, சம்ஸ்கிருத்த கிடையாது. ஆனால் அதுவாக ரைம் பண்ணுறது இட் ஆட்ஸ் டு தி பொயட்டிக் பியூட்டி. எல்லாமே இருத்தின்னு முடியும், ஒவ்வொரு பாதமும் தூரீகிருத்த சீதார்த்திகி பிரகட்டீகிருத்த ராம வைபவ ஸ்பூர்த்திகி தாரித தசமுக கீர்த்திகி புறத்தோ மமபாது ஹனுமதோ மூர்த்திகி. ராமனுடைய கதையை சொல்லி சீதையுடைய துக்கத்தை போக்கி வச்சவர், சீதையை பார்த்தேன்னு சொல்லி ராமனுடைய துக்கத்தை போக்கி வச்சவர், இவா ரெண்டு பேரும் துக்கத்தையும் போக்கி வச்சவர், இவா ரெண்டு பேரையும் விட பெரியவராக தானே இருக்கணும். அதனால்தான் ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே அனிலாத்மஜம். இந்த பாரதத்தில் பீமாஞ்சனையும் சொல்றபோது வியாசர் ரொம்ப ரசமாக சொன்னார், ராமாயணே அதிவிக்ஷாத ஸ்ரீமான் வாகனர புங்கவா சாதகா அப்படின்னா புகழ் பெற்றவர்னு அர்த்தம், விக்ஷாதகா பெரும்புகழ் பெற்றவர், அதிவிக்ஷாதகா மிக்க பெரும்புகழ். இந்த மிக்க பெரும்புகழ்ன்றது என்னுடைய வார்த்தை இல்லை, ஆழ்வாருடைய வாக்கு. மகாபலியை பற்றி சொல்ற போது ஒரு பாசுரத்தில் மிக்க பெரும்புகழ் மாவதி வேள்வியில் தக்கது இது அன்று என்று தானம் விளக்கிய சுக்கரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோஹோ சங்கமிழந்தானே அச்சோ அச்சோ என்று ஆழ்வாருடைய வாக்கு. ராமஸ்து ஖்யாதா சீதாது விக்யாதா ஹனுமான்ஸ்து அதிவிக்யாதா. இது இன்னொரு விதமா சொல்லணும்னா, உலகத்துல ரொம்ப பெரிய வஸ்து இது அப்படின்னு கேட்டேன்னா பரமாத்மா தான். அதனாலதான் அவருக்கு பிரம்மம்னு பேர். பிரம்மங்கிற பதத்துக்கு ஆச்சாரியாள் பாஷ்யத்துல பிருகத்தமம், எல்லாத்தையும் விட ரொம்ப பெருசு எதுவோ அதுதான் பிருகத்தமம், அதுதான் பிரம்மம். இது வேதம் சொல்ற போது அணுவுக்கும் அணுவாக மகத்துக்கும் மகத்தா இருக்கு. அப்படின்னா அணோரணி யான் மகதோ மகியான் ஆத்மா குஹாயாம் நிகிதோஸ்ய ஜந்தோஹோ தமக்ரதும் பஷ்யதி வீத சோகோ தாது பிரசாத அன்மஹிமானமீஷம். இப்படி ஒரு இடத்துல அதே பிரஷ்னத்தை நாலாம் பிரஷ்னத்தில் சில வாக்கியங்கள் தாண்டி வேற வார்த்தைகளால இதே விஷயத்தை சொல்றது வேதம். யஸ்மாத் பரன்னா பரமஸ்தி கிஞ்சித் யஸ்மாத் நாணியோ நஜ்யாயோஸ்தி கஷ்சித் விரக்ஷகிவஸ்தப்தோ திவி திஷ்டத்யே கஸ்தே நேதம் பூர்ணம் புருஷேன சர்வம். ரொம்ப பெருசு பிரம்மம் தான். அந்த பிரம்மத்தை விட பெருசு வஸ்து ஏதாவது ஒன்று இருக்கோ அப்படின்னு கேட்டா ஒன்னே ஒண்ணு. இப்பதானே எல்லாத்தையும் விட பெருசுன்னு சொன்னேன், எல்லாத்தையும் விட பெருசுங்கிறது ரூல், அதுக்கு ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கணுமோ, விதிக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கணுமே. என்ன விதிவிலக்குனாக்க, இது வேதமே சொல்லிட்டு மகான்கள் குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆச்சாரிய புருஷால் இருக்காளே
பிரம்மத்தை விட வசந்தவர்கள். ஸ்ரீருத்ரத்துடைய முடிவில் ஸ்ரீருத்ரம்னு சொல்லப்படாது, பாராயணம் பண்ணுறது சொல்லிட்டு இருக்கோம். டெக்னிக்கலி பார்த்தேன்னா தம்புவா ஜம்பேதாமியோடு முடிஞ்சு போயிடுது ஸ்ரீருத்ரம். அதுக்கு மேலே சில ரிக்குகள் சேர்த்து சொல்லிட்டு இருக்கோம் வழக்கத்தில். அதில் பார்த்தீங்கன்னா அயம் மே ஹஸ்தோ பகவான், அயம் மே பகவத் தரஹா, மகான்களுடைய கையை பகவானுக்கு சமமாக சொல்லிடுது. அயம் மே ஹஸ்தோ பகவான், அப்புறம் தான் சொன்ன விஷயத்தை தானே இம்ப்ரூவ் பண்ணி வேதமானது, அயம் மே ஹஸ்தோ பகவான், அயம் மே பகவத் தரஹா. தரஹான்னு ஒரு சஃபிக்ஸ் வந்து கொடுத்துனா கம்பேரிட்டிவ் டிகிரி, தமஹான்னு வந்தால் சூப்பர்லேட்டிவ் டிகிரி. தரஹா நம்ம தரம் பார்க்கறதுன்னு சொல்கிறோமோ கம்பேர் பண்ணுறத, பகவத் தரஹானா பகவானை விட ஒரு மாத்து வசக்தி, மகான்களுடைய கையானது பகவானுக்கு சமம்னு சொன்ன அதே வேதம் அதே வாக்கியத்தில் தன் வாக்கியத்தையே இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி அடுத்தாப்பில் சொல்கிற போது பகவானை விட வசக்தி மகான்களுடைய கை, பகவானை விட உயர்ந்ததுன்னு. இட் இஸ் ஆல்சோ ட்ரூ லிட்ரலி. ஒரு தீர்த்த வேதின்னு சொல்லுவோம், அதுதான் வச்சு சுவாமி அபிஷேகம் பண்ணுறது. அந்த தீர்த்த வேதியில் சுவாமி இருக்கார், சிவலிங்கம் இருக்குது, சாலக்கிராமம் இருக்குது, இதுக்கு மேலே ஒரு தாரா பாத்திரத்தில் தீர்த்தத்தை கையில் பிடிச்சிட்டு ஒரு பெரியவர் அபிஷேகம் பண்ணுறாருன்னு சொன்னால் பகவானுக்கு மேலே தானே இருக்குது, அவர் கையே பகவானுக்கு மேலே தானே இருக்குது. லிட்ரலி ஆல்சோ இட் இஸ் ட்ரூ. அயம் மே ஹஸ்தோ பகவான், அயம் மே பகவத் தரஹா. இப்படி பகவானை விட பெரிய வஸ்து ஒன்று இருக்குனாக்க அதுக்கு ஒரே ஒரு வஸ்து தான், குருங்கிற வஸ்து மாத்திரம்தான், ஆச்சாரியங்கிற வஸ்து மாத்திரம்தான் பகவானை விட பரமாத்மா விட வசந்தது. அதனால தான் அதுக்கு குருன்னு பேர். குருன்னா நேர் அர்த்தம் என்னன்னா பெரிசுன்னு அர்த்தம். எதை விட பெரிசுனாக்க எல்லாத்தையும் விட பெரிசா இருக்கக்கூடிய பிரம்மத்தை விட இது பெரிசா இருக்கிறதுனால தான் அதுக்கு குருன்னு பேர். அதனால் சீதை ஜீவன் ராமன் பரமாத்மா, இந்த சீதை என்ற ஜீவனை ராமன் என்ற பரமாத்மாவோடு சேர்த்து வைக்கிறதுக்காக வந்த குருதான் ஆஞ்சநேயர். அவர் ஆச்சாரிய ரத்னமாக இருக்கார். ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே அனிலாத்மஜம். அந்த ஆஞ்சநேயனுடைய பிரபாவத்தை எக்ஸ்க்ளூசிவாக ஏற்கனவே கிஷ்கிந்தா காண்டத்தில் சுவாமி ஆஞ்சநேயனை சந்திக்கக்கூடிய இடத்துல ரொம்ப அற்புதமாக பேசியிருக்காள் ஆஞ்சநேயனுடைய பிரபாவத்தை. ஆனால் அது போரும்னு தோணலை வால்மீகிக்கு. ஒரு காண்டம் எக்ஸ்க்ளூசிவ்லி டிவோட்டட் டு இஸ் கிரேட்னஸ், அப்படி ஒரு காண்டத்தை ரச்சனை பண்ணும் நினைச்சு அந்த காண்டத்துக்கு ஆஞ்சநேயனுடைய பேரையே நேரடியாக ஆஞ்சநேயன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டாக தெரிஞ்சு போயிடும். ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டாக சொல்லாமல் ஆனால் கொஞ்சம் ராசிக்கும் இருக்கிறவாளுக்கு புரியும்படியாக வேற ஒரு பேரை சொல்லி சுந்தரகாண்டம்னு நாமகரணம் பண்ணும் தோணி சுந்தரகாண்டம்னு நாமகரணம் பண்ணிவிட்டேன். இந்த சுந்தரகாண்டத்துடைய ஒரு அழகை மஞ்சு ராமாயணம்னு ஒரு கிரந்தம், அது ஒரு ரொம்ப சுமார் 70-75 வருஷங்கள் முன்னாடி ரச்சனம் செய்யப்பட்டது. ஆசுகவி சார்வபூமர் ஸ்ரீரிதி சுவாமிகள்னு இருந்தார். சில வருஷங்கள் முன்னாடி பகவான்ட்டு போய் பழுத்த வயசில் சேர்ந்துட்டார். யாருன்னு உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு சொல்கிறேன். எனக்கு ரொம்ப வேண்டியவர், நிறைய உபன்யாசங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மகாவித்வானாக இருக்கக்கூடிய V.S. கருணாகராச்சாரியாருடைய தகப்பனர் ஸ்ரீநிதி சுவாமிகள். அவர் மஞ்சு ராமாயணம்னு 240 ஸ்லோகங்களில் ஒரு லகு காவியம் ஒன்று பண்ணார் மைசூர் மகாராஜா வச்ச போட்டியில். அதில் ஒரு ஸ்லோகம், இந்த ஸ்லோகம் இப்போ சொல்ல போகிற ஸ்லோகம் ரொம்ப நாள் முன்னாடி, ஒரு 35 வருஷம் முன்னாடி இருக்கும். கருணாகராச்சாரியாருக்கு புள்ள பிறந்து அந்த குழந்தைக்கு அப்தபூர்த்தி. இப்போ அவன் எங்கேயோ வேலையாக இருக்கான் அந்த பையன். சமீபத்தில் பார்த்தேன், அவருடைய சப்ததி உற்சவத்துக்கு போயிருந்தேன். அப்போ புள்ள மாட்டு புள்ளலாம் இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன். அவன் சின்ன குழந்தை அப்தபூர்த்தி அந்த பையனுக்கு என்னை கூப்பிட்டு தான் நான் போயிருந்தேன். நீங்கள் வந்திருக்கையில ஒரு 10 நிமிஷம் ஏதாவது சொல்லுங்கன்னு பெரியவர் அவன் தாத்தா ஸ்ரீந்தி சுவாமிகள். அவர் பண்ண இந்த ஸ்லோகத்தையே சொன்னேன். சுந்தரகாண்டம் எப்படி இருக்குனாக்க சீதாசோகவனம் பேஜே ராமசோகவனம் ததா வால்மீகி கவனம் தத்ர சர்வசக்ஷுஸ்ததோவனம். சீதை அசோகவனத்தில் இருக்காள் சுந்தரகாண்டத்தில். சீதா அசோகவனம் பேஜே, ராமர் எப்படி இருக்கார் அப்படின்னா
இந்த சீதையை விட்டு பிரிஞ்சு ஒரே துக்கத்துல மூழ்கி கிடக்கக்கூடியவரா இருக்கார். ராமசோகவனம் ததா, இன்னும் வேற என்ன பெருமை இருக்கு? வால்மீகி கவனம் தத்ர, வால்மீகியுடைய கவித்திறனை பார்க்கணும்னா இங்கதான். ராமாயணம் முழுக்க அதுக்கு பிரமாணமா இருந்தாலும் கூட சுந்தரகாண்டம் இட் ஸ்டாண்ட்ஸ் அவுட் ஆஸ் அன் அவுட்ஸ்டாண்டிங் டெஸ்டிமனி டு தி பொயட்டிக் ஜீனியஸ் ஆஃப் வால்மீகி. வால்மீகி கவனம் தத்ர, ஏன்னா ராமனுடைய சோகத்தையும் சீதையுடைய சோகத்தையும் சொல்லக்கூடியதா இருக்கணும். ஷெல்லிங்கிற போயட் சொன்னார், அவர் ஸ்வீட்டஸ்ட் போயம்ஸ் ஆர் தோஸ் தட் ஸ்பீக் ஆஃப் த சேடஸ்ட் தாட். அதனால தான் ட்ராஜடிஸ் மூவ் அஸ் ஆஸ் காமெடிஸ் செல்டம் டூ. மகாபிரிவா ஒரு சமயம் ஒருத்தர், இப்போ இல்லை, அவர் பகவான் போய் சேர்ந்துட்டார், ரயில்வேல உத்தியோகமாக இருந்தார், நல்ல பரம்பரை, அப்பாட்டியே சாஸ்திரங்கள்லாம் வாசித்தவர், கொஞ்சம் ராமாயண பிரவச்சனம்லாம் பண்ணுவார், உலகத்தில் ரொம்ப பெரிய புகழடைகளை, கொஞ்சம் அந்தரங்கமாக பழைய நாளுக்கு தெரியும், ராமாயணம் சொல்லக்கூடியவர்னு தெரியும். பெரியவா தரிசனத்துக்காக இருந்த பொழுது, நீ ராமாயணம் எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டா. பெரியவா எப்படி சொல்கிறேன்னு கேட்டால் என்ன பதில் சொல்கிறது? அப்புறம் பெரியவாளே சொன்னான், ரொம்ப பேர் ஹாஸ்யமாக சொல்லிவிடுவா, ராமாயணம் அழகாக சொல்லணும், சிரிக்க சிரிக்க சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, கண்ணு கண்ணீருமா கேட்குறவா சொல்கிறவா எல்லாரும் கண்ணு கண்ணீருமா கேட்கும்படியாக சொல்லணும். அந்த துக்கத்தை வர்ணிக்கக்கூடிய இடத்துல வால்மீகி கவனம் தத்துற, வால்மீகியுடைய போயட்டிக் ஜீனியஸ் முழுக்க இட் இஸ் இன் ஃபுல் ஃப்ளோ இந்த சுந்தரகாண்டம். ஏர்லி 40s ரைட்டானமன் சாஸ்திரியார் 30 lectures அந்த ராமாயணான்னு டெலிவர் பண்ணி அதை புஸ்தகமாக பப்ளிஷ் பண்ணான். ஏ கம்மரேஷன் லெக்சர் வாஸ் இன்ஸ்டிடியூட்டட். அந்த 30 lectures உடைய ஞாபகார்த்தமாக ஒரு லெக்சர் இன்ஸ்டிடியூட் பண்ணி அதை, இஃப் மை மெமரி சர்வ்ஸ் மை ரைட், இட் வாஸ் டெலிவர்ட் இன் 1950 by the late lamented Professor Shankar Narayanan and was repeated by public demand in 1963. அந்த லெக்சருடைய டெக்ஸ்டை ஸ்ரீராமச்சந்திரா என்ற தலைப்பில் புஸ்தகமாக பப்ளிஷ் பண்ணால் பாரதிய வித்யாபவனில். கொஞ்சம் வயசான வாழ்க்கை ஞாபகம் இருக்கும், ஒரு 40 வருஷம் முன்னாடி 1 rupee series போட்டிருந்தா, 1 ரூபா தான் ஒரு புஸ்தகத்துக்கு, சின்ன புக்லெட்டாக இருக்கும், ஒரு 100 pages இருக்கும். அந்த மாதிரி ஒரு புக்லெட்டாக இந்த ஸ்ரீராமச்சந்திராங்கிற தலைப்பில் ப்ரொஃபஸர் சங்கரநாதன் டெலிவர் பண்ண கமெமரேஷன் லெக்சருடைய டெக்ஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணான். அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த புக் இஸ் நவ் அவுட் ஆஃப் பிரிண்ட். ஏ புக் தட் இஸ் டு பி சேவர்ட் ஆஸ் மச் ஃபார் தி ஃபெலிசிட்டி ஆஃப் தி லாங்குவேஜ் ஆஸ் ஃபார் தி ப்ரொஃபண்டிட்டி ஆஃப் தாட் அண்ட் தி டெப்த் ஆஃப் அனாலிசிஸ் தட் இட் ஆஃபர்ஸ். அந்த மாதிரி இங்கிலீஷெல்லாம் இன்னைக்கு பார்க்க முடியாது. அது மாதிரி பேசுறதுக்கும் ஆள் கிடையாது, பேசினா புரிஞ்சுக்கிறதுக்கும் ஆள் கிடையாதுன்னு சொல்லணும். ரொம்ப ஒண்டர்ஃபுல், ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்டடி. அதில் ஆரம்பத்தில் அவர் அப்சர்வ் பண்ணுறார், வால்மீகியுடைய கவித்திறனை சொல்கிற போது ராமரை பற்றி முதல்ல சொன்னார், அன் எக்ஸம்பிளார் ஆஃப் சிம்பிள் லிவிங் அண்ட் நோபிள் திங்கிங், வென் தி பயோகிரஃபி ஆஃப் சச் எ ஒன் இஸ் ரெட் இன் தி ரெக்கார்ட் ஆஃப் மெலிஃப்ளூயன்ட் சிம்பிளிசிட்டி இன் விச் word and meaning are in such perfect harmony with each other that the divine spirit delights to dwell within their confines to edify and ennoble the reader. One willingly pays once again one's tribute of joyful gratitude to the illustrious bard who has immortalized himself by this immortal work. The rapturous language of the great poet invest the rosy petals of Sri Ramachandra's life with an ethereal fragrance wafted through the centuries by the dulcet breath of accordant chords that set their father's sacrificial court. That music still rings in humanity's ear, thrilling the mind and delighting the heart. ஸ்ரோத்ராஸ்ரய சுகம் கேயம் தத்பபௌ ஜனசம்சதி. இன்னொரு இடத்துல சொன்ன, சப்ளைம் இன் இட்ஸ் தாட்ஸ் எட் சிம்பிள் இன் தர் எக்ஸ்பிரஷன் இட்ஸ் ஸ்வீட் கேடன்சஸ் இன்வைட் தி நாவிஸ் இன் தி சேக்ரெட் டங் டு லிஸ்பிட்ஸ் நம்பர்ஸ் வித் ரேர் டிலைட் அண்ட் சூன் பிகைல் ஹிம் டு எ மாஸ்டரி ஆஃப் த லாங்குவேஜ் equal only with the transport of the spirit that accompanies such perfection.
இது ராமாயணத்துக்கு ரொம்பவே சத்தியம், அனுபவிச்சு பார்த்தவர்களுக்கு தான் தெரியும். 1982 திருநெல்வேலி பக்கத்தில் மூலக்கரைப்பட்டின்னு ஒரு கிராமம், நான் 4-5 வருஷம் கழித்து பெரியவாளா அங்கே தான் 82 போய் தரிசனம் பண்ணேன். இப்போ இருக்கக்கூடிய பெரியவா, அப்போ புது பிரிவா. மூலக்கரைப்பட்டியிலேருந்து நடந்து பாத யாத்திரையாக வர திருநெல்வேலி தான் இன்றைக்கி பட்டண பிரவேசம். 1977 திருச்சினாப்பள்ளியில் நேஷனல் காலேஜ் கிரவுண்ட்ஸில் பெரியவா சன்னதியில் உபன்யாசம் பண்ணப்புறம் 82 தான் பெரியவாளை தரிசனம் பண்ண முடிஞ்சுது. மகா பெரியவாள் நடுவில் நிறைய தரிசனம் பண்ணிவிட்டேன், பெரியவாளை 82 தான் தரிசனம் பண்ண முடிஞ்சுது. அப்போ நடந்து வரும்போது பேஷண்டே வந்தா, இப்போ நினச்சா சொப்பனமாட்டமாக இருக்குது, இப்போ தான் உடம்பு ரொம்ப கொஞ்சம் க்ஷீணமாக இருக்குது பெரியவாளுக்கு, அப்போல்லாம் பெரியவாளோட நடக்க முடியாது, அவள் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. இப்போ 24 மணி நேரம் அந்த மாட்டில் ஒரேடியாக ஜொதிச்சுன்னு இருக்கும் தேஜஸ். பெரியவா, நீ சம்ஸ்கிருத்தில் பிஏயா எம்ஏயான்னு கேட்டா என்ன? நான் பிஏ இல்லை எம்ஏ இல்லை, ஏதோ உத்தியோக நிமித்தமாக எக்கனாமிக்ஸ் எடுத்துன்னு விட்டேன் பிஏல, கொஞ்சம் ஏதோ சம்ஸ்கிருதம் தெரிஞ்சிருக்குன்னா அது வால்மீகி வியாசருடைய அனுகிரகம், அது நன்னா அபிவிருத்தி ஆகிறதுக்கு பெரியவா அனுகிரகம் பண்ணணும்னு சொன்னேன். ராமாயணத்துக்கு ரொம்பவே சத்தியம், அனுகிரகத்தாலேயே சம்ஸ்கிருத ஞானம் வரும்னு பெரியவா சொன்னான். அது அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். இட் ஸ்வீட் கேடன்சஸ் இன்வைட் தி நாவிஸ் இன் த சீக்ரெட் டங் டு லிஸ்பிட்ஸ் நம்பர்ஸ் வித் ரேர் டிலைட் அண்ட் சூன் beguiled him to a mastery of the language equaled only by the transport of the spirit that accompanies such perfection. sadharanama upamanathukku kaalidasan per pona vandu solradhu upama kaalidasasya bharavege artha gauravam dandinaha padalalithyam mageesanti trayogunaha nu or prachinamana shlokam undu kaalidasante upamanam bharaviyengra kavi idathila artha gauravam dandinu kavi ரொம்ப லலிதமான பதங்கள். மாத காவியத்தில் மூணும் சேர்ந்து இருக்குன்னு சொல்லுவான். ஆனால் காளிதாசன் கொடுத்தா ஒரு திருஷ்டாந்தம், ரெண்டு திருஷ்டாந்தம், டு தி பெஸ்ட் ஆஃப் மை ரிகலெக்ஷன் மூணு திருஷ்டாந்தங்கள் ஒரே ஒரு ஸ்லோகம் இருக்கு குமார் சம்பவத்தில். அதுக்கு மேலே திருஷ்டாந்தம் கொடுத்ததாக தெரியல. ஆனால் வால்மீகி அப்படி இல்லை, ஒரு சர்க்கம் முழுக்க திருஷ்டாந்தம். உபமானம்னா it is not 1 or 2 or 3 examples, it is a cascading torrent of examples running through the entire sarga. krishragata seetopamaha abdin or sargam irukku sundara kandathile kashtathil irukka kudisiyathukku upamanangal inda sargam mulku upamanam dhaan ore adiga. adnal dhaan kaalidasan raghuvamsathudi aarambathila solra bodhu athava krutavagdware vamsheesmin purva suribigi manav vajra samutkirne சூத்திரசேவா அஸ்தி மேகதிகி. முன்னாடி ஆதிகவியாக இருக்கக்கூடிய வால்மீகி ரத்னங்களில் தொலைய போட்டு வச்சுட்டார். தொலை போடுறதான் கஷ்டம் ரத்னத்தை. அப்புறம் உள்ள நூலை கொடுத்து நூக்கிறது, ஒரு கயராட்டமாக சேர்த்து விடுறது என்ன பெரிய கஷ்டமா? என்னுடைய வார்த்தையானது வெறும் நூலாக கோக்கக்கூடிய நூலாட்டமாக இருக்குது. ஏற்கனவே துவாரம் போட்டு வச்சுட்டார். அதுவா கிருதபாக்துவாரே வம்சேஸ்மின் பூர்வ சூரிபிகி. இந்த பூர்வ சூரியபிகிங்கிறது ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணலாம். பகுவச்சனத்தில் இருக்குது, பகுவச்சனத்தில் இருக்கிறதுனால தனக்கு முன்னாடி ராமாயணம் பேசின பெரியவர்கள் எல்லாரையுமே குறிக்கிறதா எடுத்துக்கலாம். கௌரவ பகுவச்சனம்னு ஒன்று, ஹானரிஃபிக் ப்ளூரல்னு சொல்கிறது. தனியாக ஒருத்தர பெரியவாளை பார்க்கும்போது வாங்கோ நீங்கள்னு சொல்கிறோமோனோ, நீங்கள்னு சொன்னால் பலவேரையும் சொல்லலாம், ஒத்தரையும் நீங்கள்னு சொல்லலாம். ஒத்தரை சொல்கிற போது மரியாதையால் கொடுக்கக்கூடிய பகுவச்சனம் ஹானரிஃபிக் ப்ளூரல்னு பேர். அப்படி அர்த்தம் பண்ணிண்டா வால்மீகிக்கு எவ்வளவு பக்தியோட எவ்வளவு ஒரு வினயத்தோட இப்படி ஒரு ட்ரிபியூட் கொடுத்துருக்கார் காளிதாசன். இட் இஸ் நாட் மியர்லி அன் எக்ஸ்பிரஷன் ஆஃப் கஸ்டமரி மாடஸ்டி ஆன் தி பார்ட் ஆஃப் தி போயட், இட் இஸ் ஹார்ட் ஃபெல் ட்ரிபியூட் ஃப்ரம் ஒன் ஹூ இஸ் கன்சிடர்ட் டு பி தி பிரைட்டஸ்ட் ஸ்டார் இன் தி ஃபர்மமெண்ட் ஆஃப் சான்ஸ்கிரிட் லிட்டரேச்சர் காளிதாசா ஹிம்செல்ஃப், டு ஒன் ஹூம் ஹி கன்சிடர்ஸ் டு பி தி கிரேட்டஸ்ட் ஆஃப் தெம் ஆல் தி ஆதிகவி வால்மீகி ஹிம்செல்ஃப். அப்படி வால்மீகியுடைய பெருமையை காளிதாசன் கொண்டாடணும்னா அவருடைய பெருமை எப்பேற்பட்டதாக இருக்கணும். அந்த வால்மீகியுடைய கவித்திறன் முழுக்க சுந்தரகாண்டத்தில் அப்படியே பிரகாசிக்கிறது. வால்மீகி கவனம் தத்திர. சரி, சீதை அசோகவனத்தில் இருக்கார், ராமர் சோகவனத்தில் இருக்கார், வால்மீகியுடைய கவனம் நன்னா பிரகாசிக்கிறது. பொதுஜனங்கள் உங்களுக்கும் எனக்கும் நமக்கெல்லாம் என்ன லாபம் அப்படின்னா, சர்வசக்ஷு ஸ்ததோவனம், இந்த கேட்குறவா பாராயணம் பண்ணுறவா நினைக்கிற வாழ்க்கெல்லாம் கண்ணில் கண்ணீர் மல்கி நிற்கிறது. ஆஹா, ஜெகன்மாதா சீதைக்கு இப்படி ஒரு கஷ்டமாக
ராமனுக்கு இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்னு துக்க கண்ணீர் ஒரு பக்கம். இந்த வால்மீகியுடைய வாக்கில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களுடைய அழகை பார்க்கிற பொழுது அந்த கண்ணீர் நடந்து வெறும் துக்க கண்ணீர் தான் நிற்கலை. ஆனந்த பாஷ்பம் நமக்கு இப்படி ஒரு பெரிய ஒரு இலக்கியத்தை அனுகிரகம் பண்ணி கொடுத்தாரே, அவுட் ஆஃப் திஸ் கிரேட் சாரோ ஆஃப் தி டிவைன் கப்பிள் இஸ் பார்ன் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஜெம்ஸ் ஆஃப் பொயட்ரி தி வேர்ல்ட் ஹஸ் எவர் நோன், இந்த மாதிரி ஒரு காவியம் நமக்கு கிடைச்சதே அப்படின்னு நினைச்சு ஆனந்த பாஷ்பம் சேர்ந்து கலந்து பெறுகிறது. சர்வச்சக்ஷுஸ்ததோ வனம், வனம்ங்கிற பதத்துக்கு காடுங்கிற அர்த்தம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வனம்னா ஜலம்னு ஒரு அர்த்தம் உண்டு. அதனால்தான் ஜலத்தில் தோணக்கூடிய தாமரைக்கு வனஜான்னு ஒரு பேர், நம்ம கமலான்னு பேர் வச்சாலும், குழந்தைகளுக்கு பத்மான்னு பேர் வச்சாலும், சரோஜான்னு பேர் வச்சாலும், வனஜான்னு வச்சாலும் ஒரே அர்த்தம் தான், எல்லாம் தாமரை அப்படின்னு தான் அர்த்தம். இந்த வனஜாங்கிற பேர் அது மாதிரி யாராவது அம்மா இருக்காளா தெரியாது ஆடியன்ஸில், அவளுக்கு இந்த அர்த்தம் தெரிஞ்சிருக்குமாங்கிறதும் எனக்கு தெரியாது. ஆனால் வனங்கிறதுக்கு ஜலம்னு அர்த்தம் உண்டு. சர்வசக்ஷுஸ்ததோ வனம், கேட்கிறவா எல்லாருடைய கண்ணறியும் ஜலம் ததும்பி நிற்கிறது. இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். இது ரைட்டான சாஸ்திரி அதனுடைய இன்ட்ரடக்டரி லெக்சரில் கன்ஃபியூஸ் பண்ணார், ஐ ஆம் ஹார்டன்ட் மேன் ஆஃப் த வேர்ல்டு yet there is not a single page in it that does not bring tears to my eyes abdina professor shankarana observe pandrodu thanudaiya commemoration lecture la solra bodu there seems to be an undercurrent of sophoclean tragedy running through the ramayana a tale of recurring disappointment and frustration in which destiny seems to score against divinity itself. It looks almost as if the Lord, cloyed by the surfeit of joy and peace in his transcendent abode, decided to live the life of a human being for a change and drain the cup of suffering to its lees. Dukkam, dukkathukku mela dukkam, Ramayanathukku moolame dukkam da. ஒரு பக்ஷி தம்பதிகளுக்குள்ள ஒரு ஆண் பக்ஷி அடிச்சு வேடன் அடிச்சு கீழே வீழ்த்துற போது அதை பார்த்து துக்கத்தால் தன் மனசானது தவிக்கக்கூடிய சமயத்தில் தன்னறியாமல் வாக்கிலேந்து வால்மீகியுடைய வாக்கிலேந்து வந்த ஸ்லோகம் மானுஷாத பிரதிஷ்டாந்தம் அகமஸ்வதி சமஹா எத் கிரௌஞ்சமித்துநாதி ஏகம் அவதீகி காமமோகிதம். இந்த ஸ்லோகம் தான் ராமாயணத்துக்கே மூலமா பெழுத்து. அதனால்தான் ஏகோரச கருணையவன பவபூதி சொல்ற போது ஒரே ஒரு ரசம்தான் பிரதானமான ரசம், ஒரே ஒரு ரசம்தான் கருணான்னு சொன்னா சோகம்னு அர்த்தம். கருணா அப்படின்னு சொல்ற போது வேற ஒருத்தர் சோகத்தை அனுபவிக்கிற பொழுது அதை நினைக்கிற போது அதை பார்க்கிற போது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு எம்பதி இருக்க, அவளுக்கு சோகம் வந்துட்டே நினைச்சு நாம் கரிசனை காட்டுறது தான் கருணா. அவருக்கு ஏற்படக்கூடிய சோகத்துக்கு கருணா அப்படின்னு சொல்லணும். ஏகோரச கருணையேவா, இந்த சோகரசம்தான் துக்கரசம்தான் ராமாயணத்துல முழுக்க பிரதானமாக இருக்கு. இந்த துக்கத்தை நினைக்கிற பொழுது சர்வசக்ஷுஸ்ததோ வனம், கேட்கிறவா பார்க்கிறவா படிக்கிறவா எல்லாருடைய கண்ணிலையும் கண்ணீர் மருகி நிற்கிறது. இந்த ஸ்லோகத்தை எடுத்து சொன்னேன். இந்த ஸ்லோகத்துல வேற என்ன ரசம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார் ஸ்ரீநிதி சுவாமிகள். இங்க பெரியவா சொன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். இது 35 வருஷம் முன்னாடி அப்ப அவர் சொன்னார், ஒவ்வொரு பாதத்திலையும் ஒரு அக்ஷரம் குறையிறது பாருங்கோ அப்படின்னார். இது ரொம்ப ரொம்ப ரசம். சீதா அசோகவனம் பேஜே ராமா அசோகவனம் ததா வால்மீகி கவனம் தத்ர சர்வசக்ஷுஸ்ததோ வனம். அசோகவனம் சோகவனம் கவனம் வனம், இது கோபுச்சயதின்னு பேர். டெக்னிக்கலா அதுக்கு பேரு கோபுச்சயதி. கோபுச்சம்னா பசுவுடைய வால்னு அர்த்தம். பசு வாழ் இருக்கக்கூடிய ரோமத்தை பார்த்துட்டு அந்த டேப்பர் ஆஃப் ஆகி வர்றதோனோ அந்த மாதிரி சங்கீதத்தில் மாதிரி உண்டு. தியாகராஜ யோக வைபவம் அப்படின்னாக்க அப்புறம் அதை நிரவல் பண்ணுற போது ராஜயோக வைபவம் யோக வைபவம் வைபவம் பவம் வம் தியாகராஜ யோக வைபவம்னு மறுபடியும் கொண்டு சேர்த்து முடிச்சுடுவா. அந்த மாதிரி ஒவ்வொரு பாதத்துலையும் ஒரு அக்ஷரம் குறைஞ்சுட்டே வருது. இந்த கவிகளுக்கு தான் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோணும். சீதா சோகவனம் பேஜே ராமசோகவனம் ததா வால்மீகி கவனம் தத்ர சர்வசக்ஷுஸ்ததோ வனம். இப்படி இவ்வளவு பெருமை இருக்கக்கூடிய சுந்தரகாண்டத்தை சகாரத்தால் ஆரம்பிக்கிறார் வால்மீகி. ராமாயணத்துல முக்கியமான இடங்கள் எல்லா இடங்களுமே பார்த்தீங்கன்னா சகாரத்தை தான் ஆரம்பம். ராமாயண ஆரம்பமே தபஸ்வாத்தியாய நிறத்தம். அப்புறம் யஜ்ஞபுருஷன் பாயசத்தை கொண்டு கொடுத்தாருன்னு சொல்ற போது
தத்தோவை யஜமானஸ்ய பாவகாத் அதுல பிரபம். ராம அவதார கட்டத்தை சொல்கிற போது தத்தோ யஜ்யே சமாப்தேது, சீதா கல்யாணத்துக்காக சீதையை மனையில் கொண்டு உட்காரத்துக்காக அழைச்சின்னு வந்தான்னு சொல்கிற போது தத்த சீதாம் சமானிய. சுந்தரகாண்டத்துடைய ஆரம்பம் தத்தோ ராவண நீதாயாக, சீதையை ஆஞ்சநேயர் பார்த்தார்னு சொல்கிற போது அதுவும் தகாரத்தில் ஆரம்பம். தத்தோ மலின சம்வீதாம் ராட்சசீபி சமாவிருத்தாம், சீதைக்கு சுப நிமித்தம் ஏற்படுதுன்னு சொல்கிற போது அங்கேயும் ததாகதாம் தாம் வியதிதாம் அனிந்திதாம் வெபேதகர்ஷாம் பரிதீனமானசாம் சுபாம் நிமித்தானி சுபானி பேஜிரே நரம் ஸ்ரீயாதுஷ்டமிவோபஜீவினா. சுந்தரகாண்டத்துடைய கடைசி ஸ்லோகம் தத்தோ மயா வாக்விரதீன பாஷினா, ஆதித்தகத்தின் ஆரம்பம் தத்தோ யுத்த பரிஷ்ராந்தம், ராம பட்டாபிஷேக கட்டத்தை சொல்லும்போது தத்தஸ்தப்ரகதோ விருத்தா, இப்படி முக்கியமான இடங்கள் எல்லாமே தகாரத்தில் ஆரம்பிக்கிறது. ஏன் அப்படின்னா தகார காரிய சாதகா அப்படின்னு ஒரு வச்சனம், தாங்கிற அக்ஷரம் காரிய காரிய சித்தியை காட்டக்கூடியது. ராமாயணம் முழுக்க காரிய சித்தியை காட்டக்கூடியதாக இருந்தாலும் சுந்தரகாண்டம் விசேஷமாக அதை எடுத்து காட்டுறது. இங்கே ஆஞ்சநேயனுடைய காரியம் சித்திக்கிறது, சீதையை பார்த்துட்டு மங்களகரமாக திரும்பி வரப்போகிறார். சீதையுடைய காரியம் ராமனை பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சா தேவலையேன்னு ஏங்கின்னு இருக்கக்கூடிய சீதைக்கு அவளுக்கு காரிய சித்தி, சீதையை பற்றி தகவல் தெரிஞ்சிருந்தா தேவலையேன்னு ஏங்கின்னு இருக்கக்கூடிய ராமனுக்கு காரிய சித்தி, சீதைக்கும் ராமனுக்கும் ஆஞ்சநேயனுக்கு மாத்திரம் காரிய சித்தி இல்லை. அந்த பாகத்தை பாராயணம் பண்ணக்கூடிய நமக்கு கேட்கக்கூடிய நமக்கெல்லாம் காரிய சித்தி. இப்படி எல்லாருக்கும் காரிய சித்தியை கொடுக்கக்கூடிய ஒரு காண்டத்தை ஆரம்பிக்கிற போது நடுவில் முடிவில் எல்லா இடங்கள்லையும் தகாரத்தால் ஆரம்பிக்கணும்னு நினைச்சார் போல் இருக்கு. இன்னொரு காரணம் ஒன்று உண்டு, தாங்கிற அக்ஷரம் கடப்பியாதி சங்கேத மெய்யெழுத்துக்களில் 16வது அக்ஷரம். இந்த கடப்பியாதி சங்கே என்னன்னு கொஞ்சம் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கணும் அது எப்படி வந்தது அப்படின்னு. இப்போ சமீபத்தில் ஒரு 150-200 வருஷங்களுக்குள்ள தான் புஸ்தகங்கள் எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி புஸ்தக ரூபத்தில் கொண்டு வருதுங்கிறது 150-200 வருஷத்துக்குள்ளே வந்த டெவலப்மெண்ட் தான். அது மட்டும் எங்கேயாவது பாரத தேசம் முழுக்க பார்த்தீங்கன்னா 1-2 ஓலச்சுவடிகள் இருக்கும். பெரும்பாலும் வித்தியை முழுக்க புத்தியில் ஞாபக சக்தியிலேயே ரட்சித்து வந்தா எத்தனையோ ஆயிரக்கணக்கான தலைமுறை அப்படி தான் வந்திருக்கு. இதை வார்த்தைகளாக இருக்கிற போது சரி, நம்பர்ஸ் வந்து கொடுத்துனா நம்பர்ஸ் எப்படி நெற்று பண்ணி வச்சுக்கிறது, அதனால் நம்ம பெரியவாள்லாம் என்ன பண்ணால் தே இவால்வ்ட் அ சிஸ்டம் ஆஃப் கன்வெர்ட்டிங் நம்பர்ஸ் இன்டு லெட்டர்ஸ் அண்ட் டீகோடிங் டு நோ வாட் ஆர் தி நம்பர்ஸ் இன்வால்வ்ட். ஸோ இன்னைக்கு என்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்கிறோம் கம்ப்யூட்டர்ஸில். இந்த என்கிரிப்ஷன் முத முதல்ல கண்டுபிடிச்சதுன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்கள் முன்னாடி ரிஷிகள் நமக்கு கொடுத்துட்டா. அப்பரண்ட்லி தெர் இஸ் நத்திங் நியூ அண்டர் த சன், அப்படி தான் இருக்கு. த மோர் யூ திங்க் ஆஃப் இட் த மோர் யூ கம் டு திஸ் கன்க்ளூஷன். எப்படி என்கிரிப்ட் பண்ணது அப்படின்னா, ஒரு 4 குரூப்பாக பிரிச்ச, காதி நவா அப்படின்னு கால ஆரம்பிச்சு 9 அக்ஷரங்கள். இப்போ நாம் கம்ப்யூட்டர்ஸில் ரொம்ப அட்வான்ஸ் பண்ணிட்டோம். நான் காலேஜ் படிச்சுருக்கும் போது அப்போ தான் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் வந்த புதுசு. ஐ ஆம் டாக்கிங் ஆஃப் சம்திங் லைக் 40-45 இயர்ஸ் பேக். த ஃபஸ்ட் ஜென்ரேஷன் மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும், அது ஹியூஜாக இருக்கும். அந்த கார்டு பஞ்ச் பண்ணி டேட்டா ஃபீட் பண்ணணும். அது பேசிக்கலி தோஸ் கம்ப்யூட்டர்ஸ் ஒர்க் ஆன் பைனரி சிஸ்டம், 1-0-1-0 பைனரி சிஸ்டம் தான். இந்த சிஸ்டத்துக்கு பிரிகர்ஸ் எதுன்னு பார்த்தேன்னா கட்டப்பையாதி சங்கே தான். ஏன்னா 1-9 பரியந்தும் சிங்கிள் டிஜிட்ஸில் அதை லெட்டராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்தேன். காதினவனா காக்கா காக்கா சாச்சா ஜா ஜா இப்படி 9. அப்புறம் தாதினவா டாடா டாடானா தாத்தா தா தா பாதி பஞ்சா பான்னு ஆரம்பிச்சு 5 பாப்பா பாபாமா யாதி அஷ்ட யா ரா லாபா ஷாஷா சாஹா ஆக 4 குரூப்ஸாக போயிடுத்து. இப்போ
இந்த நாலு குரூப்ல எந்த குரூப்லேருந்து வேணா ஒரு லெட்டர் எடுத்துக்கலாம், டிபெண்டிங் ஆன் தி கான்டெக்ஸ்ட், எந்த வார்த்தை உனக்கு அந்த கான்டெக்ஸ்ட்ல பொருத்தமா வருமோ, எந்த அக்ஷரத்துல ஆரம்பிக்கணுமோ அதுக்கு தகுந்த அப்புறம் எடுத்துக்கலாம். இந்த நாலு குரூப்ஸ்ல முதல் அக்ஷரங்கள்னாலையும் சேர்த்து பாருங்க, காதி நவா, டாதி நவா, பாதி பஞ்சா, யாதி அஷ்டா. அப்ப கா முதல்ல, டா ரெண்டாவது, பாதி பஞ்சால பா, யாதி அஷ்டால யா, க ட ப ய, இது சேர்ந்து நாலு அக்ஷரம் சேர்ந்து கடப்பயாதி சங்கியா அப்படின்னு பேர் வந்துடுச்சு. எப்படி முதல் லெட்டருக்கு அல்ஃபான்னு பேர் லாட்டின்ல, ரெண்டாவது பீட்டான்னு பேர். அந்த முதல் அக்ஷரமும் ரெண்டு அக்ஷரமும் சேர்ந்து அல்ஃபா பீட்டா சேர்ந்து அல்ஃபாபெட் அப்படி நமக்கு எப்படி வந்துடுத்தோ அந்த மாதிரி கடப்பையாதி சங்கேன்னு சம்ஸ்கிருத்தில் வந்துடுத்தோம். இதை டீகோட் பண்ற போது ஒரு விதி என்னன்னா, சங்கியானாம் வாமதோ கதிகி. சாதாரணமாக எழுதுகிற போது இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் எழுதுகிறோம், ஆனால் கணக்கு போட்டு ஒரு நாலு காலம்ஸை கூட்டணும்னாக்க கழிக்கணும்னா என்ன பண்ணுறோம், வலது பக்கத்துலேருந்து தானே ஆரம்பிக்கணும். யூ ஹவ் டு ஸ்டார்ட் ஃப்ரம் தி யூனிட் பிளேஸ், அப்புறம் டென்ஸ் ஹண்ட்ரட்ஸ் டூ தௌசண்ட்ஸ்னு போகிறோமோனோ. அதே பிரின்சிபிள் தான் டீகோட் பண்ணுற போது, யூ மஸ்ட் ஸ்டார்ட் ஃப்ரம் தி ரைட் ஹேண்ட் சைடு கார்னர், அதான் வாமதோகதிக்கு யூ மஸ்ட் மூவ் டுவேர்ட்ஸ் தி லெஃப்ட். வாமத்தகானா டுவேர்ட்ஸ் தி லெஃப்ட் மூவ் பண்ணணும், அங்கானாம் வாமதோகதிக்கு இப்படி எல்லாம் ரூல்ஸ் எல்லாம் ஸ்டிபுலேட் பண்ணி கொடுத்தேன். இந்த கடப்பியாதி சங்கியில நீங்கள் நேர இந்த நாலு குரூப்பிங்ஸ் பார்க்காம கான்சனன்ஸ்னு சொல்லக்கூடிய மெய்யெழுத்துக்களை மாத்திரம் பார்த்துட்டு வந்தேன்னா, காக்கா காகாங்கா, சாச்சா ஜாஜானா, டாட்டா டாடானா, தா பதினாறாவது அக்ஷரம். பதினாறுங்கிறது ஷோடசகலோவை புருஷா. இது தைத்தரிய பிராமணத்துலேயும் இருக்கு, சாந்தோக்கியத்துலேயும் இருக்கு. பை எ வெரி ஹாப்பி கோயின்சிடன்ஸ் இன்னைக்கு பிரம்மியக்கு பிரஷ்னத்தில் இந்த வாக்கியம், இன்னைக்கு பிரம்மியக்கு பிரஷ்னம் தினம் கொஞ்சம் சொல்லுறது, இன்னைக்கு தைத்தரிய ஷாக்கேல ஷோடசகலோவை புருஷகான்னு வருது. பதினாறு கலைகள் கொண்டவன் புருஷன் தான் என்ன அர்த்தம், கலான்னு சொன்னா பதினாறுல ஒரு பாகம்னு அர்த்தம், ஒன் அப்பான் சிக்ஸ்டீன் ஃப்ராக்ஷன் தான் கலான்னு பேர். தமிழ்ல அந்த காலத்துல வீஷம்னு சொல்லுவா, அதாவது காலில் பாதி அரைக்கால், அரைக்கால பாதி வீஷம், ஒன் அப்பான் சிக்ஸ்டீன். பதினாறு கலைகள்னா ஒன் அப்பான் சிக்ஸ்டீன் இன்ட்டு சிக்ஸ்டீன் என்ன, ஒன்று பூர்ணத்துவத்தை கொடுக்கும், அதான் ஷோடசகலோவை புருஷா. இந்த தாங்கிறது பதினாறாவது அக்ஷரமாக இருக்கிறதுனால பூர்ணத்துவத்தை காட்டுறது. இந்த ராமாயணமே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை பூர்ணமாக பண்ணும், ராமாயணத்துக்கு பூர்ணத்துவம் சுந்தரகாண்டத்தால், சுந்தரகாண்டத்துக்கு பூர்ணத்துவம் ஆஞ்சநேயனால, இதை காட்டுற மாதிரி பதினாறாவது அக்ஷரமாக இருக்கக்கூடிய தகாரத்தில் ஆரம்பிக்கிறாள். தத்தோ ரவணநீதாயா சீதாயா சத்ருகர்ஷணஹா இயேஷ பதமன் வேஷ்டும் சாரணாச்சரிதே பதி. கம்பன் ஆரம்பத்தில் ஒரு பாட்டு சொன்னேன், அது ரொம்ப ரொம்ப அற்புதம். கம்பன் வந்து நம்மாழ்வார் மேலே நூற்றந்தாரி பண்ணவர், பரம வைஷ்ணவர். ஆனால் இந்த சுந்தரகாண்டத்துடைய ஆரம்பத்தில் ஒரு பாட்டு சொல்கிறார், சுத்த அத்வைதம். ஜஸ்டிஸ் இஸ்மெயில் இருந்தார் ஆஃப் அ பைகான் ஜெனரேஷன். அவர் அபார்ட் ஃப்ரம் பீயிங் எ வெரி சீனியர் ஜட்ஜ் ஆஃப் தி மெட்ராஸ் ஹைகோர்ட், இ வாஸ் எ கிரேட் ஸ்காலர் இன் தமிழ் லிட்ரேச்சர், ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பெரியவா தரிசனத்துக்காக போனார், அந்நிய மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழ் இலக்கியத்தில் ரொம்ப அவருக்கு ஈடுபாடு. பெரியவா அவரை பார்த்து, கம்பன் அத்வைதம் சொல்லிருக்கான் உனக்கு தெரியுமான்னு கேட்டா. அவருக்கு ஒரு நிமிஷம், கமரமான முழுக்க பார்த்துருக்காரு எல்லாம் வாஸ்தவம் தான். இப்படி திடீர்னு இப்படி கேட்ட உடனே அப்புறம் பெரியவாடே சொன்னான், சுந்தரகாண்டத்துடைய முதல் பாட்டை பாருங்க, அலங்களில் தோன்றும் பொய்மை அறவென பூதமென்றும் விலங்கிடும் விகாரப்பாட்டில் வேறுபாடுற்ற வீக்கம் கலங்குவது எவரை கண்டால் அவர்தம் கைவிதேந்தி இலங்கையில் பொருதாரென்றே மறைகளின் இறுதியாவார். இதுதான் பாட்டு. ரோட்ல போயிட்டு இருக்கும் போது அந்திமந்தி வேலை, நல்ல வெளிச்சம் இருந்தால் சந்தேகமே வராது, ஒரே இருட்டாக இருந்தால் ஒன்றுமே கண்ணுக்கு தெரியாது. இந்த ட்வைலைட் ஜோன்னு சொல்கிறோமே அந்த மாதிரி அந்திமந்தி வேலையில் கொஞ்சம் இருட்டு கொஞ்சம் வெளிச்சம் ரெண்டும் கலந்துருக்கிற போது, ஏதோ சுவாமி எங்கள் பெயர்க்கார போல் இருக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி
சுவாமி திருமேனியிலேருந்து ஒரு மாலை கீழே விழுந்திருக்கு. அலங்கல் தான் மாலை. போறவனுக்கு இது பார்த்த உடனே ஆ பாம்புன்னு நினைச்சான், பயந்து போயிட்டான். அது வெள்ளையா இல்லை, ஏதோ ஒரு வர்ணமா இருக்கு. அந்த பூவுடைய கலரை பொறுத்து பார்த்தா டார்க் ஹியூடா இருக்கு அந்த பூ. பார்த்த உடனே பாம்புன்னு துணி போயிடுத்து. அப்படியே கைகாலெல்லாம் உதறி போயிடுத்து, பேத்து கொட்டுறது, பிபி ஏறி போயிடுத்து. பாம்புன்னா பக்கத்தில் ஒருத்தன் வந்தான், டார்ச் கையில் இருந்தது, டார்ச் அடித்தான். டார்ச் அடித்தா அது வாஸ்தவத்தில் பாம்பு இல்லை, அது வெறும் மாலை தான். இதை வந்து வேதாந்த சாஸ்திரத்தில் நூற்றுக்கணக்கான இடங்களில் வரும் ரஜு சர்ப்ப பிரமேன்னு சொல்கிறது. மிஸ்டேக்கிங் எ ரோப் ஃபார் அ சர்பென்ட். கயரை தான் சொல்லுவா, கயிறுக்கு பதிலாக மாலைன்னு சொல்லிவிட்டார் கம்பர். இவ்வளவுதான் வித்தியாசம். இட் டஸ் நாட் டிட்ராக்ட் ஃப்ரம் தி ஸ்பிரிட் ஆஃப் தி எக்ஸ்போசிஷன். அது மாதிரி ஒரு மாலையை பார்த்து பாம்புன்னு நினைக்கிற மாதிரி பஞ்சபூதங்கள், பிருத்திவி அப்பு தேஜஸ், வாயு, ஆகாசம், இந்த பஞ்சபூதங்களால் ஏற்பட்டது தான் பிரபஞ்சம். அதனால்தான் அதுக்கு பிரபஞ்சம்னு பேர். கண்ணால் நாம் பார்க்கறதுனால தான் அதுக்கு பார், செந்தமிழில் உலகத்துக்கு பார்னு பேர். ஆதாரமாக ஒரு கயல் இல்லைன்னா, ஒரு மாலை இல்லைன்னா பாம்பு ஒன்று இருக்குங்கிற பிரமை, அந்த எண்ணமே மனசுக்கு வராது. அது மாதிரி பிரபஞ்சம் நமக்கு சத்தியமாக தோணுறது, பாம்பு சத்தியமாக தோன்ற மாதிரி பிரபஞ்சம் சத்தியமாக தோணுறது. ஏன்னா அதுக்கு சத்தியமாக ஒரு ஆதாரம் இருக்குது, அந்த ஆதாரம்தான் பிரம்மம். பிரம்மத்துக்கு மேலே, பிரம்மங்கிற ஒரு சப்ஸ்ட்ராட்டத்துக்கு மேலே சூப்பர் இம்போஸ்டாக இருக்கக்கூடிய தான் பிரபஞ்சம். ஒருத்தர் டார்ச் அடிச்சு காட்டின உடனே இங்கே பாம்பு ஒன்றும் இல்லை, இது வெறும் மாலை தான் தெரிகிற மாதிரி ஞான தீபம் ஹிருதயத்தில் பிரகாசிக்க ஆரம்பித்த உடனே இந்த பிரபஞ்சமானது சத்தியமில்லை, ஆனால் அதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய பிரம்மம்தான் சத்தியம்னு தெரிஞ்சு போயிடும். இது அத்வைதத்தில் ரொம்ப ஃபண்டமெண்டலாக இருக்கக்கூடிய விஷயம், ரொம்ப சூக்ஷ்மமாக ஒரு விஷயம் சொல்லணும். அத்வைத சாஸ்திரத்தை பற்றி ஒரு லெக்சர் டெலிவர் பண்ணியிருக்கார் ப்ரொஃபசர் சங்கர்நாராயணன். அது ரொம்ப அழகாக, வாட் இஸ் டினைடு இஸ் நாட் தி எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் த வேர்ல்டு பட் ஒன்லி த ரியாலிட்டி ஆஃப் சச் எக்ஸிஸ்டன்ஸ். ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார், உலகம் இல்லைன்னு நாங்கள் சொல்லலை, உலகம் சத்தியமாக இல்லைன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். உலகம் இருக்குது ஆனால் சத்தியமாக இல்லை. ரொம்ப சட்டில் விஷயம், உடனே அந்த இம்பேக்டை முழுக்க நாம் வாங்கிக்க முடியலாம். ஆற்றுல போய் நிதானமாக யோஜனை பண்ணி பாருங்கோ, வாட் இஸ் டினைட் இன் அத்வைதா இஸ் நாட் தி எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் த வேர்ல்டு பட் த ரியாலிட்டி ஆஃப் சச் எக்ஸிஸ்டன்ஸ். ஒரு ஞான தீபம் ஏற்பட்ட உடனே எப்படி இந்த பிரபஞ்சம் சத்தியம் இல்லை, ஆதாரமாக இருக்கக்கூடிய பிரம்மம்தான் சத்தியம் தெரிஞ்சு போயிடுமே, அந்த மாதிரி பஞ்சபூதங்களுடைய செயற்கையால் ஏற்பட்ட உலகமானது விகாரப்பாட்டில் கலங்குவது எவரை கண்டால் அவர்தம் கைவிலேந்தி. யாரை கண்ட உடனே, எந்த ஒரு ஞானதீபஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பிரம்மத்தை பார்த்த உடனே, எவனுடைய தரிசனம் கிடைச்ச உடனே இந்த பிரபஞ்சம் சத்தியமில்லை, இந்த பாம்பு சத்தியமில்லைன்னு தெரிஞ்சு போயிடுமோ, அவர்தான் கைவிலேந்தி, அந்த பிரம்மம்தான் கையில் வில்லை ஏந்தி இலங்கையில் பொறுதார் என்றே. லங்கையில் வந்து ராவணனை ஜெயிச்சார், வெறும் கதாநாயகனாக வீரனாக இருக்கக்கூடிய ராகவனா மாத்திரம் நினைச்சுடாதே, மறைகளின் இறுதியாவார். மறைன்னு சொன்னால் வேதம், அது எல்லாருக்கும் பிரகாசிக்காது, குருமுகமாக கிரகிக்கக்கூடியவர்களுக்கு மாத்திரம்தான் புரியும். அதனால்தான் அதுக்கு மறைன்னு பேர். வேதம் நம்ம தர்மத்துக்கு முழுக்க அதான் வேதம்தான் வேர். வேதோகிலோ தர்ம மூலம் ஸ்மிருதிசீலேச்ச தத்விதாம் ஆச்சாரச்சைவ சாதுனாம் ஆத்மனஹா துஷ்டிரேவச்சான்னு மனுஸ்மிருதி வாக்கியம். தர்மத்துக்கே வேறாக இருக்கு வேதம். வேர் கண்ணுக்கு தெரியாதவனும் பூமிக்கு அடியில் இருக்குமோனும், வேர் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற மாதிரி இந்த வேதமும் எல்லாருக்கும், இட் இஸ் நாட் மென்ட் டு பி பப்ளிசைஸ்ட் ஒன் அண்ட் ஆல். அந்த மாதிரி கோப்பியமாக ரகசியமாக இருக்கிறதுனால தான் அதுக்கு தமிழில் மறை மறைன்னு பேர் வந்தது. இந்த மறைகளின் இறுதி எது அப்படின்னு பார்த்தேன்னா, கடைசியில் வரக்கூடியது ஒவ்வொரு வேதத்துலையும் பார்த்தேன்னா சம்மிதேன்னு பாகம் இருக்கும், அப்புறம் பிராமணம்னு இருக்குது. பிராமணங்கிறது சம்மிதேவை சொந்த மந்திரங்களை எப்படி
அனுஷ்டானத்தில் செயல்படுத்தணும்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஆபரேஷனல் போர்ஷனாக இருக்கக்கூடியது, ஆபரேஷனல் போர்ஷனாக இருக்கக்கூடியது தான் பிராமணம்னு பேர். அப்புறம் காட்டிலிருந்து ரகசியமாக குரு சிஷ்யனுக்கு இசோட்டரிக்காக உபதேசம் பண்ணக்கூடியதாக இருக்கக்கூடியது ஆரண்யகம்னு பேர். அந்த ஆரண்யகத்துடைய கடைசியில் தான் ஒவ்வொரு வேதத்துக்கும் இருக்கக்கூடிய உபனிஷத் வரும். இந்த உபனிஷத்தை தான் வேதத்துடைய முடிவில் கடைசியில் போத் இன் டேர்ம்ஸ் ஆஃப் குரோனாலஜி as well as in terms of development of thought பார்த்தீங்கன்னா வேதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பு வைக்கிற மாதிரி சிகரம் வைக்கிறாப்பல வந்ததுனால வேதத்துடைய அந்தம் குரோனாலஜிக்கலி பார்க்கும்போது கடைசியில் வரக்கூடிய பாகமாக இருக்கு. அதனாலையும் வேதத்துக்கு அந்தம், அதனால்தான் உபனிஷத்துகளுக்கு வேதாந்தம் வேதாந்தம்னு பேர். வேதாந்தம் தான் மறைகளின் இறுதி, மறைகளுக்கு இறுதியாக கடைசியில் வரக்கூடிய பாகம். அந்த உபனிஷத்துகள்லாம் எந்த ஒரு பிரம்மத்தை சொல்றதோ அந்த உபனிஷத் சொல்லப்பட்ட உபனிஷத்தால் பேசப்பட்ட பிரம்மம் தாண்டா ராமநாமம் தான். கலங்குவது எவரை கண்டால் அவர்தம் கைவிரேந்து இலங்கையில் பொருதார் என்றே மறைகளின் இறுதியாவார். ரொம்ப அழகா அத்வைத சாஸ்திரத்துடைய சாரத்தை ஒரு விசிஷ்டாத்வைத்தியா இருக்கக்கூடிய கம்பர் சொல்லிட்டு போயிட்டார். இந்த தகாரத்தால சுந்தரகாண்டத்தை ஆரம்பிக்கிறாருன்னு சொன்னேனும் வால்மீகி மாத்திரம் அப்படி ஆரம்பிக்கல, சம்பு ராமாயணத்திலையும் ததோ ஹனுமான் தசகண்டனீதாம் சிதாம் விசேதும் பதிசாரணானாம் மகேந்திர சைலஸ்ய ககேந்திர வேகா பிரஸ்தாதுதஸ்தாத் பிரதமான வேகா. அங்கேயும் தகாரத்தால் ஆரம்பம் சுந்தரகாண்டம். இந்த சம்பு ராமாயணம் எப்படி வந்ததுன்னு கொஞ்சம் சொல்லணும், ரொம்ப ரொம்ப ரசமான ஒரு கதை. போஜனுடைய சதஸ்ல நவரத்னங்கள் இருந்தா, அந்த நவரத்னங்கள்ல மத்தியமணியா இருந்தவர் காளிதாசன். போஜன் ஹி வாஸ் நாட் ஓன்லி கிரேட் பேட்ரன் ஆஃப் ஆல் ஃபைன் ஆர்ட்ஸ் அண்ட் லெட்டர்ஸ், ஹி வாஸ் எ கிரேட் போயட் இன் இஸ் ஓன் ரைட். இந்த போஜனுக்கு ஒரு நாளைக்கு ரொம்ப விபரீதமா ஒரு எண்ணம் வந்துடுச்சு, காளிதாசன் நம்ம சதஸ்ல இருக்கார், முக்கிய கவியா இருக்கார், நம்ம பத்தி அவர் என்ன நினைச்சுட்டு இருக்காரு தெரியணும், ஒரு சரம ஸ்லோகம் காளிதாசன் சொல்லி நாம கேட்கணும்னு ஒரு எண்ணம் வந்துடுச்சு. என்னை பத்தி ஒரு சரம ஸ்லோகம் சொல்லுங்க. சரம ஸ்லோகம்னா கடைசி ஸ்லோகம்னு அர்த்தம். யாருமே அவாவா சரம ஸ்லோகத்தை கேட்டுக்க முடியாது. சரம ஸ்லோகம் சுபஸ்வீகரணத்தை நீக்கி காரத்தால யாராவது ஒருத்தர் பண்டிதாள் அவ படிப்பா, அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுவா. தஞ்சாவூர் கிருஷ்ணாபுரி ஜில்லாலாம் 13வது நாள் படிக்கிறது வழக்கம், ஆற்காடு ஜில்லாலாம் 10வது நாள் சாயங்காலம் படிக்கிறது வழக்கம், இந்த தசமி அன்னைக்கு சாயங்காலம் படிக்கிறது வழக்கம். மொத்தத்தில் உயிரோடு இருக்கிறவோ சரம ஸ்லோகத்தை கேட்க முடியாது. நாம் போனப்புறம்தான் இந்த திதியில இந்த நாளில் கிளம்பி போயிட்டா சாதாரணமாக அந்த சரம ஸ்லோகம் ரொம்ப இருக்காது, எழுதுறதுக்கு இருக்காது. நாம் என்ன அச்சீவ் பண்ணிருக்கோம் லைஃப்பில், ரொம்ப பெரியவாளாக இருந்தால் நிறைய ஸ்லோகம் எழுதலாம். என் குருக்கு ஒரு 10-11 ஸ்லோகம் நான் ஊரில் இல்லை, அந்த படிக்கிற 10வது நாள் படிக்கிற அன்னைக்கு ஊரில் இல்லை, அப்புறம் எழுதி அனுப்பிச்சேன். வேற ஒரு பண்டிதர் படித்து வியாக்கியானம் பண்ணி சொன்னார், பினாய சாஸ்திரிகளுக்கு 12-13 ஸ்லோகம் எழுத்து. எத்தனை ஸ்லோகம் நான் எழுதலாம், அவர்கிட்ட நிறைய பெருமை இருந்தது, நிறைய 12 ஸ்லோகம் எழுத முடிஞ்சுது. நம்ம பற்றி எழுதிட்டா இருந்தாக்க இவர் இந்த கிழமையில இந்த திதியில இந்த டைட்டில கிளம்பினார், இதான் எழுத முடியும். கடைசியில் முடிக்கிற பொழுது சத்புத்திர சந்தாரிதகான்னு முடிக்கிறது வழக்கம். சத்புத்திரன் பண்ண கர்மாவால் கரையேறி போயிட்டார். அவன் புள்ள சத்புத்திரனாக இருந்தானா கர்மா ஒழுங்காக பண்ணானா அதெல்லாம் இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் க்வெஸ்சன் ஆல் டுகெதர். அப்படி ஒரு மரியாதை சத்புத்திர சந்தாரத்துக்கான சொல்லி முடிக்கிறது வழக்கம். இந்த சரம ஸ்லோகம் உயிரோடு இருக்கிறது சொல்லப்படாது. காளிதாசன் ஸ்டேட்டவே மறுத்துட்டேன், சரம ஸ்லோகம் சொல்ல மாட்டேன்னுட்டேன். ஏன்னா சாதாரணமாகவே நம்ம வாக்குற சரம ஸ்லோகம் வந்து அது விபரீதமாக பறிச்சு போயிடுத்துனா என்ன பண்ணுறதுன்னு அச்சாந்தியமாக இருக்கும் மனசுக்கு. காளிதாசனை போல ஒரு பெரிய மகாகவி, அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு பரிபூர்ணமா பாத்திரமானவர், அவர் வாக்குக்கு ரொம்ப பதித்தம் ஜாஸ்தியானோ, அவர் சரம ஸ்லோகத்தை சொல்லி வாஸ்தவமாகவே போஜராஜாவுக்கு சரம காலமா போயிடுச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப சிரமமா போயிடும், சொல்ல மாட்டேன்னுட்டேன். நான் இந்த தேசத்துக்கு ராஜா, நீ எனக்கு பிரஜை, நான் உனக்கு உத்தரவு போடுறேன்னு சொல்லுனார் போஜன். நீங்க ராஜாவா இருக்கலாம், நான் பிரஜையா இருக்கலாம், இந்த விஷயத்துல மாத்திரம் நீங்க சொன்னதை நான் கேட்க முடியாதுன்னு விட்டார் ஸ்ட்ரெயிட்டவே. அப்போதான் இந்த ராஜ்யத்துக்கு நீ இருக்கப்படாது, ராஜ்யத்தை விட்டு எங்கேயாவது போயிடுன்னு விட்டார். ஈ வாஸ் பேனிஷ் ஃப்ரம் தி கிங்டம். காளிதாசன் அதை பற்றி கவலைப்படல, ஏன்னா தனக்காக தான் கவலைப்படல. போஜன் தவறி போயிட்டார்னா
போஜனாலும் எத்தனை பேர், எத்தனை கவிகள், எத்தனை கலைஞர்களுக்கெல்லாம் ஆதரவு கிடைக்கிறது, அவ்வளவு பேருக்கும் ஆதரவு இல்லாமல் போயிடுமே. அதனால சொல்ல மாட்டேன், ராஜ்யத்தை விட்டு நான் பிரஷ்டனாக போனாலும் பரவாயில்லை சொல்ல மாட்டேன்னு கிளம்பி போயிட்டார். மாறு வேஷத்தில் போயிட்டார். மாறு வேஷத்தில் பெரியவா இதை சொல்றதுக்கு தெய்வத்தின் குரல் இருக்கு. என்ன மாதிரி ஒரு வேஷம் போட்டுன்னு போனார், ஒரு பைத்தியக்கார சன்னியாசி வேஷம் போட்டுன்னு போயிட்டார் அப்படின்னு பெரியவா சொல்றா. பெரியவா சொல்ற விஷயத்தெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படியே 100%க்கு 100% அப்படியே எடுத்துக்கப்படாது, ரொம்ப நகைச்சுவையோடு சொல்கிறான்னு எடுத்துக்கணும், அவ்வளவுதான். என்ன மாதிரி ஒரு பைத்தியக்கார சன்னியாசி வேஷம் போட்டுன்னு போயிட்டார் காளிதாசன். காளிதாசன் கிளம்பி போன உடனே சதஸ்து சோபை இல்லாமல், காளிதாசன் இருந்த சதஸ்துல காளிதாசன் இல்லாமல் போனால் அது எப்படி சோபிக்கும் அந்த சதஸ்து? போஜனுக்கும் இன் ரெட்ராஸ்பெக்ட் அவர் ரொம்ப வருத்தம், அவசரப்பட்டு நம்ம ராஜ்யத்தை விட்டு வெளியில் தள்ளிவிட்டோம். அவர் சொல்றது நியாயம் தானே, சரமஸ்லோகம் உயிரோடு இருக்கிற போது சொல்ல மாட்டான், இவருக்கும் தெரியும். இட் வாஸ் எ மொமெண்டரி இம்பல்ஸ் விச் காட் தி பெட்டர் ஆஃப் ஹிம், அவ்வளவுதான். சரி, காளிதாசன் எங்க இருக்கார் கண்டுபிடிக்கணும்னு ஆட்கடைகள் தான் 4 திக்குகள்லையும் அனுப்பிச்சேன். ஏன்னா காளிதாசனை போல ஒரு ஜீனியஸ் ஹி கே நாட் ரிமெயின் அனானிமஸ். This is the price that genius has got to pay. You cannot hide yourself behind a cloak of anonymity. அவர் எங்க இருக்காருன்னு பார்த்து நீங்க அவர்கிட்ட ஒன்றும் பேச வேண்டாம், அப்படி ஜாடமாடியா ஏதாவது அடையாளங்களால் இவர் தான் காளிதாசன் தெரிஞ்சா எங்க இருக்கார், எந்த ஊர்ல இருக்காருன்னு எங்கிட்ட வந்து சொல்லுங்க, மேற்கொண்டு என்ன செய்யணும் நான் பாத்துக்கிறேன்னு உத்தரவு போட்டு அனுப்பிச்சிருக்கார். அந்த மாதிரி ஒரு கிராமத்துக்கு போயிட்டு வந்த ஆட்கள், இந்த கிராமத்துல தான் காளிதாசன் இருக்கார் போல் இருக்கு. புதுஷா வந்ததா கொஞ்ச நாள் முன்னாடி வந்ததா சொல்றா, அவர் ஒரு சன்னியாசியை போல வேஷம் போட்டுருக்கார். சரி, நான் பாத்துக்கிறேன்னு விட்டார் போஜன். இவர் மாறு வேஷத்துல கிளம்பினார் காளிதாசனை பார்க்கறதுக்காக. இவர் வந்து குடுகுடு பாண்டிய போல ஒரு வேஷம் போட்டுன்னு கிளம்பியிருக்கார் போஜன். ஆஸ் அன் இன்ட்ரெஸ்டிங் சைட் லைட் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், பழைய காலத்துல ராஜாக்கள்லாம் மாறு வேஷத்துல ராத்திரியில ஊர் முழுக்க தூங்கிட்டு இருக்கிற போது ஜனங்கள் இப்படி இருக்கா, லா அண்ட் ஆர்டர் எப்படி இருக்கு, இதெல்லாம் சர்வே பண்ணுறதுக்காக இன்காக்னிட்டோ அவ போவா. ஆனா தான் யாருன்னு தெரியாமலே வெளியில காட்டிக்காமலேயே போற பொழுது மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு மந்திரி கூட போலாம், அவரும் ஒரு மாறு வேஷத்துல போவார் ராஜாவோட. ஆனா ஒரு ராஜாவை கூட இது மாதிரி மாறு வேஷத்துல போகக்கூடிய சமயத்தில் யாரோ ஒருத்தர் கத்தி எடுத்து குத்தி விட்டார், வதம் பண்ணிவிட்டார் அப்படின்னு கிடையவே கிடையாது. அன்பார்ச்சுனேட்லி டெரரிசம் ஹாஸ் பீன் the dubious contribution of the 20th century to the history of the human kind. அதுக்கு முன்னாடி 19th century மட்டும் டெரரிசம்ங்கிற வார்த்தையே கிடையாது. இது 20th நூற்றாண்டில் வந்த ஒரு தேவையில்லாத ஒரு சாபக்கேடு வந்து சேர்ந்துடுச்சு. பூர்வ காலங்கள்லாம் பார்த்தேன்னா ராஜாக்கள் இப்படி மாறு வேஷத்தில் போகிறபோது யாருமே அவளை வதம் பண்ணான்னு கிடையாது. இது என்ன காரணம்னா, வால்மீகி அயோத்தியா காண்டத்தில் சொன்ன, ஒரு ராஜாவுக்கு யார் காவல்? இன்னைக்கு நாம எஸ்பிஜி பிளாக் கேட்ஸ் கமாண்டோஸ் எல்லாமே சொல்லுவோம், ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப். இவ்வளவும் இருந்து என்ன பிரயோஜனம்? வித் இன் அவர் ஓன் லிவிங் மெமரி வி ஹவ் ஹேட் தி மிஸ்ஃபார்ச்சூன் டு சீ 2 பிரைம் மினிஸ்டர்ஸ் அசாசினேட்டட், 1 பை ஹர் ஓன் பாடி கார்ட்ஸ். நம்ம காலத்திலேயே பார்த்தோமே, வி வர் நாட் டைரக்ட்லி விட்னஸ், வி வர் லிவிங் இன் த சேம் ஏஜ் இன் த சேம் டைம். இவ்வளவு ப்ரொடெக்ஷன் கொடுத்து, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் எல்லாம் கொடுத்து காக்க முடியலையே, உயிரை ரட்சிக்க முடியாமல் போயிடுத்தேன். அப்போ ராஜாவாக இருக்கக்கூடியவர்களுக்கு யார் வாஸ்தவத்தையே ரக்ஷேனா, தேஷாம் தர்மைக ரக்ஷானா, வால்மீகியுடைய வாக்கு, தர்மம் ஒன்று தான் ரக்ஷ. அந்த தர்மங்கிற ரக்ஷை இருந்து கொடுத்துனா யூ டோன்ட் ரிக்வயர் எனி அதர் செக்யூரிட்டி. தர்மங்கிற ரக்ஷை இல்லைன்னா நோ அமௌண்ட் ஆஃப் செக்யூரிட்டி கேன் ப்ரொடெக்ட் யூ. இதுதான் விஷயம், இதை தெரிஞ்சுக்கணும். தர்மம் தான் நமக்கு ரட்சையே தவிர, நீ ஸ்பெஷலாக எத்தனை பிளாட்டூன்ஸ் வேணால் என்கேஜ் பண்ண பிரயோஜனம் இல்லை. சம்படி வில் டிஸ்கவர் சம் சிங்க் இன் யுவர் ஆர்மர். தர்மங்கிற ரட்சை இல்லைனாக்க, தர்மங்கிற ரட்சை இருந்தால் ஒரு பைய கிட்டக்க அணுக முடியாது. இவர் மாறு வேஷம் போட்டுண்டு குடுகுடு பாண்டி ஆட்டமாக கிளம்பினார். எந்த கிராமத்தில் காளிதாசனை ஸ்பாட் பண்ணினு ஆள் வந்து சொன்னானோ அந்த கிராமத்துக்கு போனார். அங்கே இவருக்கு காளிதாசன் இவரை தான் இருப்பார்னு யூகம் உண்டு, காளிதாசனுக்கு இதை பற்றி இன்க்ளிங்கே இல்லை. அதனால போஜர் கொஞ்சம் ஈஸ் அண்ட் அட்வான்டேஜ். புதுஷா கிராமத்தில் யாராவது வந்துட்டா தெரியும், பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டி மாதிரி பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி யாரும் தெரியாது. ஒரே ஃப்ளாட்டில் பக்கத்து ஃப்ளாட்டில் இருந்துட்டு இருப்போம், 10 வருஷமாக இருந்துட்டு இருப்போம், முகத்தை கூட பார்க்காம இருப்போம். ஆனால் கிராமங்களில் அப்படி இல்லை, இன்றைக்கும் கிராமங்களில் புதுஷா யாராவது ஒருத்தர் வந்தால் தெரிஞ்சு போயிடும்.
இவர் புதுசாக போய் இந்த குடுகுடுபாண்டி புதுசாக போயிருக்கார் அந்த கிராமத்துக்கு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரையல்னு கேட்டால் சன்னியாசி ரூபத்தில் இருக்கக்கூடிய காளிதாசன். நான் தாராநகரத்துலேருந்து வரேன். இவருடைய பொசிஷன் ரொம்ப தர்மசங்கடம். சத்தியத்தை சொல்லணும், முழு சத்தியத்தை சொல்ல முடியாது. நான் தான் தாராநகரங்கிறது ராஜதானி, போஜனுடைய ஊருக்கு ராஜ்யத்துக்கு ராஜதானி கேபிட்டல் அது. தான் தான் போஜராஜான்னு டைரக்டாக ரிவீர் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. ஆனால் பொய் சொல்ல முடியாது, பொய் சொல்லப்படாது. அது ஒரு பெரிய ஜென்மவிரதமாக ராஜாக்கள்லாம் வச்சிருந்த காலம். ராஜாக்கள் பிரஜைகள் எல்லாருமே சத்தியத்தை விட்டு விலகப்படாதுன்னு ஜென்மவிரதமாக வச்சிருந்த காலம் அது. தாராநகரத்துலேருந்து வரேன்னு நான் கமிட்டலாக சொன்னேன். நான் டெல்லியிலேருந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவும் வரலாம், ஒரு பியூனும் வரலாமோ, யார் வேணால் வரலாமே. அதனால் தாராநகரத்துலேருந்து வரேன்னு நான் கமிட்டலாக சொன்னேன். தாராநகரத்துலேருந்து வராருன்னு கேட்ட உடனே மாறுவேஷத்தில் சன்னியாசி ரூபத்தில் இருக்கக்கூடிய காளிதாசனுக்கு இந்த பழைய பிசாசி மறுபடியும் பிடிச்சு கொடுத்து சரம ஸ்லோகத்தை மறுபடியும் ஒரு முறைக்கு அதை கேட்கணும்னு இவருக்கு தோணி போயிடுச்சு. காளிதாசன் தாராநகரத்துலேருந்து வராருன்னு காளிதாசன்ட்டு இவர் சொன்னார். உடனே காளிதாசன் ஜெனுவின் கன்சர்னில் தாராநகரத்தில் போஜராஜா எப்படி இருக்கார்னு கேட்டார். எப்படி இருக்காருன்னு கேட்டா போஜராஜாவை தான் கேட்கிறார். போஜராஜா தான் மார்வேஷத்தை வந்திருக்காருன்னு தெரியாம கேட்கிறார் காளிதாசன். போஜராஜா எப்படி இருக்காருன்னு கேட்ட உடனே இந்த பழைய பிசாசி பிடிச்சு கொடுத்து போஜனை சரம ஸ்லோகம் கேட்கணும்னு தோணிப்பு எடுத்து நேர கேட்டா சரம ஸ்லோகம் சொல்ல மாட்டேங்கிறார் காளிதாசன். ஒரு தந்திரத்தை கையாண்டு அவர் வாயிலேருந்து ஒரு சரம ஸ்லோகம் வரும்படியா செஞ்சிடணும்னு நினைச்சுட்டு அதை ஏன் கேட்கிறேன், போஜராஜா தவறி போயிட்டார்னு அறிவு. உயிரோடு இருந்துட்டு இவரே தனக்கே ஒரு டெத் சர்டிபிகேட் சைன் பண்ணி கொடுத்துட்டார். போஜராஜா தவறி போயிட்டார் அப்படின்னார். இதை கேட்ட உடனே ஸ்பான்டேனியஸாக ஒரு ஸ்லோகம் காளிதாசனுடைய வாக்கில் வந்துடுச்சு. அத்யதாரா நிராதாரா நிராலம்பா சரஸ்வதி பண்டிதாக மண்டிதாச்சைவ போஜராஜே திவங்கதே. தாராநகரமானது ஆதாரம் இல்லாமல் போயிடுது, ஆலம்பமே இல்லாமல் ஊன்றுகோல் இல்லாமல் போயிட்டா சரஸ்வதி. பண்டிதர்கள்னா கண்டிதர்களாக போயிட்டா. இனிமே பண்டிதா அடுக்க ரெட்ட சாவியும் ஜோடி தோடாவும் போட்டு யாரு கௌரவப்படுத்த போறா? போஜராஜா பரலோகம் கிளம்பி போயிட்டாரே, போஜராஜே திவங்கத்தே. இப்படி ஒரு ஸ்லோகத்தை ஸ்பான்டேனியஸா காளிதாசன் சொன்ன உடனே ஆகா நம்ம மேல இவ்வளவு ஒசந்த அபிப்பிராயம் வச்சிருக்காரா காளிதாசன், இதை தெரியாம நம்ம ராஜ்யத்தை விட்டு வெளியில் தள்ளி வச்சுட்டோமேன்னு அந்த அதிர்ச்சியில நிஜமாகவே இவருக்கு உயிர் பெற்று டக்குன்னு கீழ் விழுந்துட்டார். குடுகுடு பாண்டி ரூபத்தில் வந்திருக்கக்கூடிய போஜராஜா இந்த ஸ்லோகத்தை கேட்ட உடனே நிஜமாகவே உயிரிழந்து கீழ் விழுந்துட்டார். காளிதாசனுக்கு ஒன்றும் புரியல. யாரோ தாராநகரத்திலேருந்து வரேன்னார், போஜராஜா எப்படி இருக்காருன்னு நான் கேட்டேன், அவர் தவறி போயிட்டார்னு அவர் சொன்னார். நான் ஒரு ஸ்லோகத்தை சொன்னேன், இவருக்காக திடீர்னு மார்படைப்பு ஏற்பட்டு டக்குன்னு விழுந்துட்டாரே. ஒரு சொம்பு ஜலத்தை கொண்டு ஏதோ தெளிச்சு கிழிச்சு பார்த்தா அது மயக்கமாக இருந்தால் தெரிஞ்சிருக்கும், மயக்கம் இல்லை உயிரே போயிடுச்சு. அப்புறம் அந்த மார்வேஷத்தெல்லாம் கலைச்சு பார்த்துதா போஜராஜா. இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கப்படாதுங்கிறதுக்காக தான் சரம ஸ்லோகம் சொல்ல மாட்டேன். ராஜ்யமே இல்லாமல் நான் ஸ்டேட்லெஸ்ஸாக இருந்தால் கூட பரவாயில்லை. இப்போ ரொம்ப பேருக்கு அந்த சமங்கள்லாம் இருக்கணும், யாரோ ரெஃப்யூஜிங்கிறான், அந்த எந்த ஒரு தேசத்துக்கு போய் ரெஃப்யூஜரையும் நினைக்கிறானோ அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். இவன் ஸ்டேட்லெஸ்ஸாக இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, ஆந்திரத்தில் திரிசங்கு ஆட்டமாக திரிசங்குத்தம் இருந்திருப்பன்னு இப்போ நம்பிக்கை வருதோனோ. அதனால திரிசங்கு ஆட்டமாக இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் ஸ்டேட்லெஸ்ஸாக தெரிஞ்சுட்டு இருக்கானே, அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை. சரம ஸ்லோகம் நம்ம பார்க்காமல் சொல்லி உயிருக்கு ஆபத்து வரப்படாதுங்கிறதுக்காக தான் ராஜ்யத்தை விட்டு கிளம்பி வந்தேன். என்னை தந்திரத்தால் ஏமாற்றி என் வாக்கில் என் அறியாமலேயே ஒரு சரம ஸ்லோகம் சொல்ல முடியாது வச்சுட்டாரே அப்படின்னு ரொம்ப தாபம் காளிதாசனுக்கு. ஆனால் மகாகவி அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருந்ததுனால ஹி டிட் நாட் அலோவ் இஸ் சாரோ டு லாஸ்ட் ஃபார் லாங். அதை உடனே உடனே அந்த ஸ்லோகத்தை மாற்றினேன். கீழே விழுந்திருக்கக்கூடிய போஜராஜாவை பார்த்து போஜன் எங்கோ போயிட்டார்னு நினைச்சேன், உங்கையும் போதும் இங்கே தான் இருக்கார், பூமியில் தான் படுத்துட்டு இருக்கார். அத்யதாரா சதாதாரா சதாலம்பா சரஸ்வதி பண்டிதாக மண்டிதாச்சைவ போஜராஜே புவங்கதே. தாராநகரம் நல்ல ஆதாரத்தோடு இருக்கு, சரஸ்வதிக்கு நல்ல ஊன்றுகோல் கிடைச்சிட்டு. சதாலம்பா சரஸ்வதி ஆலம்பம் தான் ஊன்றுகோல். அப்புறம் பண்டிதாக மண்டிதாக, மண்டிதாகனா பூஷிதாக அலங்கிருதாக நன்ன தேவின் பெல்லடோன் அப்படின்னு அர்த்தம். பண்டிதர்களுக்கு நல்ல கௌரவத்தோடு இருக்கா, போஜராஜா பூமியில் தான் இருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஸ்லோகத்தை அப்படியே மாற்றி சொன்னதுனால அம்பாள் பரம சந்தோஷமாய் பிரசன்னமான.
அப்ப உன்னுடைய வாக்சாதுரியத்தை பார்த்து சந்தோஷப்பட்டேன், உனக்காக உன்னுடைய சகா போஜனுக்கு ஒரு முகூர்த்தம் எக்ஸ்ட்ரா ரீஸ் ஆஃப் லைஃப் கொடுக்குறேன், மறுபடியும் எழுந்திருப்பார் அப்படின்னு. தூக்கத்திலேருந்து எழுந்திருக்கக்கூடியவனை போல போஜன் எழுந்துட்டான், ஒரு முகூர்த்தம் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் லைஃப் கொடுத்துருக்கா. ரொம்ப நடந்த விஷயத்தை முழுக்க தெரிஞ்சிருந்த உடனே திரும்பி போய் ராஜ்யத்தை தன்னுடைய பிள்ளைக்கு யுவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும், ராஜாங்க விவகாரத்தை தான் நிறுவச்சு பண்ணணும், இதெல்லாம் ஒன்றும் நினைக்கல. இந்த ஒரு முகூர்த்தம் நமக்கு ஆயுஷ்காலம் இருக்கு, அந்த ஒரு முகூர்த்தத்தில் ராமஞ்சரித்திரத்தை கானம் பண்ணும்னு காளிதாசனும் போஜனமாக சேர்ந்து ஜாயின்ட் வெஞ்சராக பண்ணது தான் சம்பு ராமாயணம். ஜாயின்ட் வெஞ்சர் இந்த லிட்ரி ஃபீல்ட் முத முதல்ல பண்ணது யாருன்னா காளிதாசனும் போஜனும் சேர்ந்து தான். சம்பு சம்புன்னு சொன்னால் இஸ் எ ஸ்பெஷல் லிட்ரரி ஃபார்ம் விச் இஸ் யூனிக் டு தி சான்ஸ்கிரிட் லாங்குவேஜ். பொயட்ரியும் ப்ரோஸும், பொயட்ரிங்கிறது தான் பத்தியம், கத்தியம்ங்கிறது ப்ரோஸ், பத்தியமும் கத்தியமும் கலந்து இருக்கக்கூடிய காவியத்துக்கு தான் சம்பு காவியம்னு பேர். மகாபிரிவாசர் இருக்கா, காளிதாசன் தான் அந்த பத்தியங்கள்லாம் பொயட்ரி போர்ஷன் எல்லாம் காளிதாசன் ரச்சனை பண்ணார், கத்தியமாக இருக்கிறதெல்லாம் போஜன் ரச்சனை பண்ணார்ன்னு மகாபிரிவாசர் இருக்கா. பாலகாண்டத்திலேருந்து ஆரம்பித்து சுந்தரகாண்டம் பரியந்தம் வந்துட்டார், சுந்தரகாண்டத்தை முடித்தார், ஒரு முகூர்த்தம் முடிஞ்சு போயிடுத்து, அம்பாள் போஜனை அழிச்சு விட்டார். யுத்தகாண்டத்தை சொல்லி பட்டாபிஷன் சொல்லி முடிச்சிருக்கலாம் காவியத்தை, காளிதாசனுக்கு அந்த சாமர்த்தியம் கிடையாதா, பத்தியம் கத்தியம் ரெண்டையும் தான் பண்ண தெரியாதா, பண்ணலை. பெர்ஹாப்ஸ் இஸ் எ மார்க் ஆஃப் ரெஸ்பெக்ட் டு இஸ் டியர் அண்ட் டிபார்ட்டட் ஃப்ரெண்ட், ரெண்டு பேரும் ஆரம்பிச்சது எந்த அளவுக்கு வந்து நிற்கிறதோ இங்கே நிற்கட்டும்னு விட்டுட்டார் காளிதாசன். சமீபத்தில் ஒரு 100 வருஷம் முன்னாடி லக்ஷ்மண சூரியன்னு ஒரு பெரிய மகாகவி இருந்தார், அந்த லக்ஷ்மண சூரி இந்த யுத்த காண்டத்தை அதே சம்பு சைலியிலேயே கமனம் பண்ணி பட்டாபிஷேகம் பரிகந்தம் பூர்த்தி பண்ணியிருக்கார். அந்த லக்ஷ்மண சூரி பண்ண யுத்த காண்டத்தையும் சேர்த்து சௌகாம்பா பிரஸ்ல இந்த சம்பு ராமாயணத்தில் பப்ளிஷ் பண்ணிருக்கா. லக்ஷ்மண சூரி யாருன்னு கொஞ்சம் வயசான வாழ்க்கை ஐடென்டிஃபை பண்ணதுக்கு சொல்றேன், சுப்ரீம் கோர்ட்ல ஜஸ்டிஸ் டி எல் வெங்கட்ராமையர்னு ஒரு ஜஸ்டிஸ் இருந்தார், அந்த டி எல் வெங்கட்ராமையருடைய தகப்பனார் தான் லக்ஷ்மண சூரி, எல் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் லக்ஷ்மண சூரி. அவர் அவர் அப்பா பெரிய மகாகவி, அவர் இல்லைன்னா காளிதாசனும் போஜனும் ஆரம்பிச்ச ஒரு காவியத்தை பூர்த்தி பண்ணோம்னு வேற ஒருத்தருக்கு தைரியம் வருமா, அந்த யுத்த காண்டத்தை பூர்த்தி பண்ணிருக்கா. இது எதுக்காக இந்த கதையை சொன்னேன்னா, ஒரு முகூர்த்தம் நமக்கு ஆயுஷ்காலம் இருக்குன்னு தெரியும், ராமனுடைய சரித்திரத்தை கானம் பண்ணா போஜனும் காளிதாசனுமா சேர்ந்து, நமக்கு ஒரு நிமிஷம் இருக்கான்னு கூட தெரியாது. நாமெல்லாம் கவி இல்லை, காவியம் பாட முடியாது, அவன் எழுதின காவியத்தை ஒழுங்காக படிக்க முடியுமான்னு கூட தெரியாது. அது ஏதோ ஒரு பர்டிகுலர் ஸ்லோகத்தை நேற்றுக்கு இன்டர்நெட்டில் உட்காந்து அது தேடினேன், சாதாரணமாக நான் போகிறதில்லை, மூல புஸ்தகம் தான் எனக்கு, அது புஸ்தகத்தில் ஏதோ கிடைக்கலன்னு சொல்லிட்டு இன்டர்நெட்டில் ஏதோ தேட சொன்னால் சுக்குமோலகுது பிழின்னு பிரித்து வச்சுருக்கா, ஏதோ இங்கிலீஷில் போட்டிருக்கா ஸ்லோகத்தை, ஏண்டா பார்த்தோன்னு ஆயிடுத்து. அப்புறம் சம்ஸ்கிருதத்தில் தனியாக எடுத்து எழுதிட்டாத, ஏன்னா சம்ஸ்கிருத ஞானமே இல்லாமல் யாரோ அது சும்மா அப்படியே போட்டிருக்கா, இன்டர்நெட்டில் யாரோ லோட் பண்ணி விட்டுருக்கா, அப்சல்யூட்லி அனர்த்தமாக பிரிச்சிருக்கா. நல்ல வேளை சம்ஸ்கிருதம் நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சதுனால அதை சரிப்படுத்தி நெருஷ் பண்ணிக்க முடிஞ்சுது. அந்த மாதிரி நாம் அவள் எழுதியிருக்கக்கூடிய காவியத்தை நம்மால் படிக்கக்கூட முடியலை, ஆனால் ஒரு காரியம் நாம் எல்லாரும் செய்ய முடியும், ராம நாமங்கிறது எல்லாரும் சொல்லக்கூடியது தானே, அதனால் எடு எந்த க்ஷணம் கடைசி க்ஷணமாக இருக்குன்னு தெரியாது, ஒவ்வொரு க்ஷணமும் ராமநாமா வாக்கில் எப்போதும் இருந்துகிட்டே இருக்கணும். இதுதான் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய பாடம். இந்த சம்பு ராமாயணம் எப்படி ஏற்படுதுங்கிற கதையிலேருந்து நமக்கு கிரகிக்க வேண்டிய விஷயம் இதுதான். பத்ராச்சல ராமதாசர் 12 வருஷம் சிறைவாசத்தை அனுபவிச்சார், ஷாட்டேடி ஒருபடி அன்னத்துக்கு ஒருபடி உப்பு கலந்து ஆகாரம், வயத்தை கொமட்டிண்டு வரும், அந்த மாதிரி ஒரு சிரமத்துக்கு நிறுவல ஒரு 10,000 கீர்த்தனை ராமன் மேலே பாடியிருக்கார். இந்த 10,000 கீர்த்தனையில் ஒரு 18 கீர்த்தனையை பொறுக்கி எடுத்திருக்கார். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா தியாகர் வாழ் கீர்த்தனைகள், தீக்ஷர் வாழ் கீர்த்தனைகள், ஷியாமாசாஸ்திரி கீர்த்தனைகள்லாம் 3 சரணங்கள் சாதாரணமாக ஆவரேஜாக இருக்கும். இந்த பத்ராச்சல ராமதாஸ் மாத்திரம் 15-20 சரணங்கள், பஜன சம்பிரதாயத்தில் சாதாரணமாக முதல் சரணம் கடைசி சரணம் இருக்கும், நடுவில் ஏதாவது 3-4 சரணம் பாடுவா. இத்தனை வருஷங்களில் 15 சரணத்தையோ 20 சரணத்தையோ முழுக்க ஒரு பாட்டு எங்கேயும் பாடி நான் கேட்கலை. அந்த மாதிரி ஒரு 10,000 கீர்த்தனைகள் பண்ணிருக்காள், அதில் ஒரு 18 கீர்த்தனைகளை தீப பிரதட்சணத்துக்குன்னு பொறிக்கிறதுக்காக தெரியவா. சம்பிரதாயம் எப்படின்னாக்க, தீபத்தை எடுத்தாச்சுன்னா முதல்ல ராமதாசர் தான் குறைஞ்சது 5 கீர்த்தனையாவது பாடணும், ராமதாச பஞ்சகம்னு சொல்லுறது, 6 கீர்த்தனையாக இருக்கலாம், 4 இருக்கப்படாது. அந்த 18 ஒரு கீர்த்தனையார் இதுதான் சொன்னார், உன்னுடைய நாமா என் நாக்கில் எப்போது இருந்துகிட்டே இருக்கட்டும் ராமா, வேற ஒன்றும் உங்ககிட்ட நான் கேட்கல, சாட்டை தீபத்து பேசலை இவர்,
சாப்பாடு சரியா இல்லையேன்னு கேட்கல. நமக்கெல்லாம் யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணிவிட்டா ராஜாட்ட போய் முறையிடலாம், ராஜாவே உனக்கு துரோகம் பண்ணிவிட்டா ராஜாதிராஜனா இருக்கக்கூடிய பகவான்ட்டு தான் முறையிடணும். வனமனுராஜகனே நீ நாமமே தடது ராம ஜானகி ரமண கல்யாண குண சஜனவன நிபுண ஹரே ரம ஜானகி ரமண. சம்பு ராமாயணம் எப்படி ஏற்படுதுங்கிற கதையை ஞாபகம் வச்சிருந்தோம்னா, ஒரு நிமிஷம் கூட ஒரு க்ஷணம் கூட வீணடிக்கப்படாது. ராமநாமா எப்போதும் வாக்கில் இருக்கணும், ஜென்மா கரையறதுக்கு இதுதான் வழி நாம மனசுல நல்லா கிரகிச்சுப்போம். அப்ப இந்த சம்பு ராமாயணமும் சகாரத்தில் தான் ஆரம்பிக்கிறது சுந்தரகாண்டம். தத்தோ ஹனுமந்த தசகண்டநீதம் சிதம் விசேதும் பதிசரணானாம் மகேந்திர சைலஸ்ய ககேந்திர வேக பிரஸ்தாத் உதஸ்தாத் பிரதமான வேக. ராவணனால் அபகரணம் செய்யப்பட்ட சீதையை தேவர்கள் சாரணர்கள்லாம் சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஆகாச மார்க்கமாக சஞ்சாரம் பண்ணி சீதை இருக்கக்கூடிய இடத்தை பார்த்து ராமனோடு சேர்த்து வைக்கணும்னு ஆஞ்சநேயன் ஆசைப்பட்ட, இதான் வெளிப்படையான அர்த்தம் முதல் ஸ்லோகத்துக்கு. ததோ ரவண நீதாயா சீதாயா சத்ருகர்ஷனா இயேஷ பதமன்வேஷ்டும் சாரணாசரிதே பதி. இதுக்கு ரொம்ப அற்புதமாக கோவிந்தராஜா வியாக்கியானம் பண்ணுற போது ரொம்ப அற்புதமாக வியாக்கியானம் பண்ணிருக்க. சீதை என்ற ஜீவன் ராமன் என்ற பரமாத்மா விட்டு பிரிஞ்சிருக்கு. எப்போ பிரிஞ்சுது, எப்படி பிரிஞ்சுதுன்னு கொஞ்சம் விசாரம் பண்ணி பார்க்கணும். ஆரண்யகாண்டத்துக்கு கொஞ்சம் மனசை செலுத்துங்கோ. மாயா மிருக ரூபத்தில் ஸ்வர்ணமயமான வெள்ளி புள்ளிகளால் அலங்காரம் செய்யப்பட்ட சரீரத்தோடு இருக்கக்கூடிய மான் ரூபத்தில் மாரீச்சன் சீதை கண்ணுக்கு முன்னாடி தெரியும்படிக்கா சஞ்சாரம் பண்ணுறான். அந்த மானுடைய தோலில் மனசை பறிகொடுத்தால் சர்மனா ஹிருதச்சேதனான்னு இருக்கு. சர்மம்னா தோல், தோலில் மனசை பறிகொடுத்தாள்னு இருக்கு. அந்த மான் ரொம்ப அழகா இருக்கே கொண்டு வாங்கொள்ளேன்னு ராமனை போய் பிரார்த்திச்சாள். ஆரியபுத்திர அபிராமோசோ மிருகோ ஹரதிமே மனஹா ஆனையினும் மகாபாகோ கிரீடார்த்தம்னோ பவிஷ்யதி. இதான் ஆரண்யகாண்ட ஸ்லோகம். தோல்ங்கிறது வெளியில இருக்கக்கூடிய போர்வை, உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் மறைக்கிறதுக்காக ஒரு வெளியில ஒரு ஸ்கிரீன் அட்டமா சுவாமி தோலை கொடுத்துருக்காரு, எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. உள்ள ஒரு சுத்த சைத்தன்யமா இருக்கக்கூடிய பிரம்மம் உட்கார்ந்துருக்கு. அங்குஷ்ட மாத்திரமா உள்ள உட்கார்ந்துருக்கிறதுனாலதான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க எல்லாம் கேட்டுன்னு இருக்கோம், ராமாயணம் ஏதோ நடந்துட்டு இருக்கு, கோவிலுக்கு வரோம் போறோம், சுவாமி தரிசனம் பண்றோம். இவ்வளவுக்கும் காரணம் உள்ள ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்க. அந்த உள்ள இருக்கக்கூடிய பிரம்மத்தை வெளியில இருக்கக்கூடிய தோலானது மறைக்கிறது. நீ உள்ள இருக்கக்கூடிய வஸ்துவை பார்க்கல, வெளியில இருக்கக்கூடிய மறப்பா இருக்கக்கூடிய தோலை மாத்திரம்தான் பார்க்கிறேன். தோல்ல மோகத்தடைஞ்சாள், தோல்ல மனசை பறிகொடுத்தாள்னு சொன்னா யூ ஆர் எனாமல்ட் பை தி எக்ஸ்டர்னல் ஃபசாட் ஆஃப் த வேர்ல்ட், யூ ஃபர்கெட் தி இன்டென்சிக் எசன்ஸ். உள்ள இருக்கக்கூடிய பிரம்மத்தை மறந்து வெளியில இருக்கக்கூடிய வேஷத்துல கண்ணால பார்க்கக்கூடிய வஸ்துக்கள், காதால கேட்கக்கூடிய வஸ்துக்கள், மனசால் நினைச்சு பார்க்கக்கூடிய வஸ்துக்கள்ல எவன் ஒருத்தன் மனசை பறிகொடுக்கிறானோ அவன் தான் இந்த மானுக்காக ஆசைப்படுறா அப்படின்னு சொன்னா ஆசை வந்தது. ஆசையினால வெளியில இருக்கக்கூடிய உலகத்துல கண்ணுக்கு தெரியக்கூடிய வஸ்துக்கள் மனசால் நினைக்கக்கூடிய வஸ்துக்கள் தான் ஆசை. ஆசை வந்த உடனே என்னாச்சு, ராமனை விட்டு பிரிஞ்ச. ஆசைதான் காமம், எந்த ஆசைக்கும் காமம்னு பேரு. ஆசை தடைபட்டால் கோபமா மாறும். நாம நினைச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கலைன்னா கோபம் வருது. ராமனுக்கு ரக்ஷையா லக்ஷ்மணன் பின்னாடி தொடர்ந்து ஓடணும்னு நினைச்சாள் சீதை. லக்ஷ்மணன் போகல, அண்ணாவுக்கு எந்த ஆபத்து வந்திருக்காது, அண்ணாவுடைய குரல் இல்லைன்னு ஈ ஸ்டூட் இஸ் கிரவுண்ட். உடனே என்ன எடுத்து லக்ஷ்மணனுக்கு மேல கோபம் வந்துடுச்சு. பேசக்கூடாத வார்த்தைகள் தான் பேசிவிட்டா. நீ அண்ணா அழிஞ்சா மன்னி அடையலாம்னு நினைச்சு காத்துன்னு இருக்கியா லக்ஷ்மணா, இதை விட ஒரு பெரிய ஒரு அக்யூசேஷன் வேற ஒண்ணு இருக்க முடியுமா? இச்சசத்துவம் வினச்சிந்தம் ராமம் லக்ஷ்மணம் அத்குதே, இப்படிக்கெல்லாம் தூக்கிரிஞ்சு ஒரு நிமிஷத்துல தூக்கிரிஞ்சு பேசிவிட்டா கோபம் வந்துடுச்சு. கோபம் வந்த உடனே லக்ஷ்மணனையும் விட்டு பிரிஞ்சாள்.
காமம் கோபம் ரெண்டும் வரபொழுதுதான், காமம் வரபொழுது பகவானை விட்டு பிரிஞ்சா, கோபம் வந்த உடனே பாகவதோத்தமனா இருக்கிற லக்ஷ்மணனை விட்டு பிரிஞ்சா, அப்பதான் ராவணன் ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் இல்லாத சமயத்தில் தான் சீதையை கடத்தின்னு போறான் ராவணன். ராவணன் யாரு அப்படின்னா, கோவிந்தராஜர் சொல்றார் இந்த சுந்தரகாண்ட முதல் ஸ்லோகத்துக்கு வியாக்கியானம் என்ற போது மூணு வியாக்கியானங்கள் பிரதானமா ஸ்ரீமத் ராமாயணத்துக்கு. திரக வியாக்கியானம்னு ஒண்ணு, அப்புறம் மகேஷ தீர்த்தர் அப்படின்னு ஒருத்தர் பண்ணிருக்க, பூஷணம்னு பேர் ராமாயணத்துக்கு, பூஷணம்னு ஒரு வியாக்கியானம். திரகர்னு ஒருத்தர் பண்ணதுனால அதுக்கு திரக வியாக்கியானம் பேர். ராமாயண சிரோமணின்னு ஒரு வியாக்கியானம், அதுதான் கோவிந்தராஜர் பண்ணது. இந்த மூணு வியாக்கியானங்களையும் சேர்த்து போட்டு குஜராத்தி பிரிண்டிங் ப்ரெஸ்னு ஒன்று இருந்தது பாம்பேல. இப்ப அந்த புஸ்தகத்தை நான் உத்தியோகமாக இருக்கும்போது பாம்பேல மோர் தென் ஃபார்ட்டி, இப்பதான் டேட்டை பார்த்தேன் இன்னைக்கு, அந்த பழைய புஸ்தகத்தை எடுத்து பார்த்தேன், மார்க் பண்ணி வச்சிருக்க, 1975 வாங்கினது, 42 வருஷம் முன்னாடி. பாம்பேல உத்தியோகமா இருக்கிறபோது லஞ்ச் டேட்ல சும்மா ஒரு வாக் போயிட்டு வரலாம்னு போனேன். எங்க ஆபீஸ் இருந்த இடத்துல இருந்து ஒரு 4 பில்டிங் தாண்டி இந்த குஜராத்தி பிரிண்டிங் ப்ரெஸ். அப்ப தற்செயலா சும்மா ப்ரெஸ் பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்கே என்ன இருக்கு பார்க்கலான்னு போனா அங்க இந்த புஸ்தகம் இருந்தது. அன்னைக்கு ஒரு வால்யூமுக்கு பாலகாண்டத்துக்கு 20 ரூபா, அயோத்தியா காண்டம் 20 ரூபா, மொத்தம் சுந்தரகாண்டம் மட்டும்தான் அவ பைண்ட் பண்ணி வச்சிருந்தா, யுத்த காண்டம் பைண்ட் பண்ணல, பவுண்ட் ஃபார்ம்ல இல்லை. அன்னைக்கு மொத்தம் இந்த 5 காண்டத்துக்கு 100 ரூபா கையில காசு கிடையாது. இதை வச்சு வைப்பா, நாளைக்கு கொண்டு வரேன் 100 ரூபான்னு சொல்லிட்டு மறுநாள் போய் வாங்கிட்டு வந்தேன். ஐ மேட் அ மிஸ்டேக், யுத்த காண்டம் பவுண்ட் ஃபார்ம்ல இல்லைன்னு வாங்காம விட்டுட்டேன். நாம வாங்கி பைண்ட் பண்ணிக்கலாமேன்னு சொல்லலை, வாங்கியிருக்கலாம், வாங்கல. அது நான் வாங்குற போதே 1975 வாங்குற பொழுது அந்த வால்யூமானது பிரிண்ட் ஆகி ஒரு 80 வருஷமோ 90 வருஷமோ ஆயிடுச்சு. இப்போ 100 வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு ஆன்டிக் பீஸ், ரொம்ப ஜாகிரதையாக, ஒரு 2 நாள் குழந்தைய கையாளுற மாதிரி ரொம்ப ஜாகிரதையாக கையாளணும், இல்லைன்னா தாழ் தாளாக பிஞ்சு வந்துடும். ரொம்ப ஜாகிரதையாக, அது பூஷணமாக ஏதோ பத்திரமா கபோர்டில் இருந்துட்டுருக்கு, ஜாஸ்தி படிக்காமல் இருக்கிறதுனால பத்திரமா இருந்துட்டுருக்கு. அதில் ராவண சப்தத்துக்கு விற்பத்தி சொல்றார். இந்த சிரோமணின்னு சொல்லக்கூடிய வியாக்கியானத்துல கோவிந்தராஜர் சொல்றார், ராவயதி அசத் பிரலாபான் காரயதி இது ராவணஹா. அசத்தான விஷயத்தில் பிரவர்த்திக்கும்படியா தூண்டிவிடக்கூடிய மாயின் வடிவம் தான் ராவணன். ராவணனுக்கு 10 தலை 10 தலைன்னு ராமாயணம் சொல்றதுனோ, ஏன் 10 தலை ராவணன் சொல்லணும்? எங்க பெரியவா தீட்சர் வாழ்கிட்ட ஒரு 2 கட்டாவத்தம் போனான், ராவணனுக்கு 10 தலையே நீங்க உபன்யாசத்தை சொல்லிட்டு இருக்கேள, நீங்க பார்த்திருக்கேளா அப்படின்னு கேட்டான். இந்த மாதிரி அசத்துகளை எவ்வளவு பேரை பார்த்துருப்பார் அவர். அவர் வந்து பெரியவாள்லாம் எப்படின்னாக்க, ஆத்மார்த்தமா சந்தேகம் கேட்கணும்னு நினைச்சிட்டு போனா சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுவா, பல்ல பிடிச்சு பார்க்கணும்னு நினைச்சா பல்ல அவா பிடிச்சு பார்த்துடுவா. எப்போதுமே ஒரு பெரியவாழ்கிட்ட போகும்போது சந்தேகம் கேட்கலாம், யூ கேன் ஆஸ்க் எ டவுட், யூ கே நாட் ரெய்ஸ் அன் அப்ஜெக்ஷன். இது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். அப்ஜெக்ஷன் இஸ் ஆல்வேஸ் பிட்வீன் ஈக்குவல்ஸ். ஒரு குருட்ட சிஷ்யன் போறபோது பெரியவாழ்கிட்ட போய் சந்தேகம் கேட்கலாமே தவிர அப்ஜெக்ட் பண்ணப்படாது. அவ ரொம்ப லாகவமா, நீ 10 தலை ராவணனை பத்தி ஏன் கவலைப்படுற, ஒரு தலையோடு இருந்த ராமண பஜனை பண்ணி க்ஷேமத்தடைய அடையக்கூடிய வழியை தேடுன்னு சொல்லி அனுப்பிச்சுட்ட. 10 தலையோட ராவணன் ஏன் இருந்தான் அப்படின்னா, வேதாந்த ரீதியா தத்துவ ரீதியா பார்த்தேன்னா அதுக்கு ரொம்ப அழகா ஒரு வியாக்கியானம். இது தோங்கரி மகாராஜ் தன்னுடைய உபன்யாசத்துல சொல்லியிருக்கார். அவரும் ஒரு பெரிய ஒரு பழுத்த பழம், பாகவதம் தான் அவருக்கு பெரிய உயிர் மூச்சா இருந்தது. அவர் மகாராஷ்டிரியன் பை பர்த், குஜராத்திலேயே ரொம்ப நாள் இருந்து குஜராத்தியில அதிகமா குஜராத்திலையும் ஹிந்திலையும் பிரவச்சனம் பண்ணியிருந்தார். ரொம்ப பழுத்த பழம். எப்படின்னு சொல்றேன், நான் காலேஜில் படிக்கிற போது 17-18 வயசா இருக்கிற போது தோங்கரை மகாராஜுடைய லெக்சர்ஸ் எல்லாம் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி ஹரிகர சர்மான்னு ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணி புஸ்தகமாக போட்டிருந்தா, யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்து எங்கிட்ட இருந்த அந்த புஸ்தகம், அவள்கிட்ட வாங்கி புஸ்தகத்தை வாங்கி படிச்சுட்டு திருப்பி கொடுத்தேன். அந்த புஸ்தகத்தில் முதல் பேஜில் ஒரு விஷயம் ரொம்ப இம்ப்ரெஷனபிள் ஏஜில் மனசை கவர்ந்துடுச்சு. அந்த புஸ்தகத்துக்கு அன்னைக்கே ஐ ஆம் டாக்கிங் ஆஃப் சம்திங் லைக் தி மிட் 70s ஆர் சம்திங் லைக் தட், ஏர்லி 70s. அப்போ அதுக்கு ஒரு விலை கிடையாது. இந்த புஸ்தகத்தை பெறணும்னு நினைக்கிறவா, ராமநாமாவோ கிருஷ்ணநாமாவோ சிவநாமாவோ ஏதாவது ஒரு நாமாவை
5000 ஆவர்த்தி ராமனா ஒரு நாமாவை எழுதி அந்த காலத்தில் 1.5 ரூபா போஸ்டேஜ் கவர் பண்ண முடியும், ஒரு 1.5 ரூபா அனுப்பிச்சா இந்த புஸ்தகம் அவளுக்கு அனுப்பப்படும்னு எழுதி. இட் இஸ் நாட் ஃபார் சேல், யூ கேன் அக்வைர் இட் ஒன்லி பை சப்மிட்டிங் 5000 நாமாஸ். அது ரொம்ப பெரிய பெரிய ஒரு பாடமாக, காட் இஸ் ஆல்வேஸ் பியாண்ட் அ ப்ரைஸ், யூ கேன் அக்வைர் இம் ஒன்லி த்ரூ தி ப்ரைஸ் ஆஃப் டிவோஷன், நாட் த்ரூ மானிட்ரி ப்ரைசஸ். இதை மனசில் வாங்கிக்கும்படியாக 17-18 வயசில் அந்த புஸ்தகத்தை படிக்கிறது முதல்ல பார்த்தேன். அப்புறம் மெட்ராஸுக்கு வந்தப்புறம் ஒரு நாளைக்கு பெரம்பூரில் சங்கராலயம்னு ஒன்று இருக்குது, இப்போ பெரிய பில்டிங்காக வந்துட்டு. நான் மெட்ராஸுக்கு வந்த புதுசில் அப்போ வெறும் வெட்டவெளியாக இருக்கும், ஒரு மரத்தடியில் உட்காந்து நான் உபன்யாசம் பண்ணிருக்கேன். 70s-80s மரத்தடியில் உட்காந்து உபன்யாசம் பண்ணிருக்கேன். அப்புறமா அவளுக்கு அந்த சங்கராலயத்தில் நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு எண்ணம், உபன்யாசம் வச்சு தான் இந்த சங்கராலயத்தை நிர்மாணம் பண்ணுறதுக்கு ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்ணணும்னு சொல்லி பல வருஷங்கள் பல புராணங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு வருஷம் என்னாச்சு, ஜோங்கரே மகாராஜ் இங்கே உபன்யாசத்துக்கு மெட்ராஸுக்கு வந்திருந்தேன். அந்த பெரம்பூர் சங்கராலயத்தை சேர்ந்தவாள்லாம் சில பேர், நீங்கள் ஹிந்தி தெரியுமே, பாம்பேயில் இருந்திருக்கேல, அவர் பெரியவரை போய் பார்த்து அவர் ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்தோன்னா சீக்கிரமாக சங்கராலயம் நிர்மாணம் ஆகட்டும், எங்களுக்கு இன்டர்பெட்டராக கூட வாங்கும்னு சொல்லி என்னை அழைச்சின்னு போனான். கீழ்ப்பாக்கில் ஒரு டிவோட்டியோட கிரகத்தில் அவர் தங்கியிருந்தார். அவர் உபன்யாசம் எப்படின்னா காற்றால 9-12 பண்ணுவார், சாயங்காலம் 3-6, ஒரு மினிமம் 100,000 ஜனங்கள் இருப்பார். ஐ எம் நாட் எக்ஸாஜரேட்டிங், ஒரு 1000 காரனுக்கும் அங்கே போய் கடைசியில் ஹாரத்தி அதில் கலந்துக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்காதாலும் காத்துன்னு இருப்பார் ஆயிரக்கணக்கான ஜனங்கள். அவர் இதை எதை பற்றியும் கவலைப்படலை, அவர் மாட்டில் பாகவதம் உண்டு, அவர் உண்டு, அவர் மாட்டில் வந்துடுவார். மத்தியானம் 12 மணிக்கு அவர் திரும்பி வர சமயத்தில் அவர் தங்கியிருக்கக்கூடிய ஜாகையை தெரிஞ்சு வச்சுட்டு அங்கே போய் காத்திருந்தோம் அந்த ஃப்ளாட்டில். அவர் வந்த உடனே நமஸ்காரம் பண்ணி ஆப்கா தர்ஷன் கேரிய ஆயகின்னு நான் சொன்னேன். அவ்வளோ பேருடைய சார்பு 8 பேர் போயிருந்தோம். இமீடியட்டாக ஸ்பான்டேனியஸாக ஒரு ஆன்சர், ஜென்மால மறக்காது. ஆப்லோக் மேலே தர்ஷன் கேரியே நெய் ஆயே முஜே தர்ஷன் தேனே கேரிய ஆயேனார். என்ன ஒரு பாவம் பாருங்கள், ஃபார் தோஸ் ஹூ ஆர் அனேபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் திஸ் ஹிந்தி, தமிழில் சொல்கிறேன். உங்கள் தரிசனத்துக்காக நாங்கள்லாம் வந்திருக்கோம்னு சொன்னேன். அவர் உடனே, என் தரிசனத்துக்காக நீங்கள் வரல, எனக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன்னார். எல்லாத்தையும் பிரம்மஸ்வரூபமாக பார்த்த ஒரு பெரிய பழுத்த பழம் அவர். அவள் சொல்கிறா 10 தடவை ராவணனுக்குன்னு சொன்னால் 10 இந்திரியங்கள் மூலமாக மாய வேலை செய்கிறது. ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5. ஞானேந்திரியம்னு சொன்னால் பிரம்மத்துடைய ஞானத்தை கொடுக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, உலக விஷயத்தை பற்றி தெரியப்படுத்தக்கூடாது, ரூபத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கண். அதே மாதிரி காதுங்கிறது சப்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக, ருச்சியை தெரிஞ்சுக்கிறதுக்காக நாக்கு, ஒரு மனம் நறுமணமோ துர்நாற்றமோ எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மூக்கு, ஸ்பர்ஷம், ஒரு வஸ்து ஹார்டாக இருக்கா சாஃப்டாக இருக்கா சூடாக இருக்கா குளிர்ந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தோல். இந்த 5 ஞானேந்திரியம்னு பேர், கண் காது வாய் மூக்கு தோல். 5 கர்மேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள்னா ஆர்கன்ஸ் ஆஃப் ஆக்ஷன், 2 கைன்னு சொன்னாலும் கை 1 தான் கணக்கில் எடுத்துப்பா, கால், அப்புறம் மல விசர்ஜனம் பண்ணக்கூடிய ஆர்கன், மூத்திர விசர்ஜனம் பண்ணக்கூடிய ஆர்கன், இந்த 2 கை காலோடு 4 வாய் பேசுறதோனும் பேசுறது ஒரு காரியம் தானே, கர்மா தானே, பேசக்கூடிய சமயத்தில் வாய் ஒரு கர்மேந்திரியமாக இருக்குது, அதுக்கு மாத்திரம் ரூயல் ஃபங்க்ஷன். ருச்சியை பார்த்து சொல்லக்கூடிய சமயத்தில் அது ஞானேந்திரியமாக இருக்குது, பேசுகிற போது கர்மேந்திரியமாக இருக்குது. அதனால்தான் நாக்குன்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம், வாக்குன்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம். ருச்சியை தெளிப்படுத்துகிற போது நாக்கு, அது பேசுகிற போது வாக்கு. இந்த கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, 10 இந்திரியங்கள் மூலமாக மாயானது பிரவர்த்திக்கிறது. அதை காட்டுறதுக்காக 10 தலைகளோடு இருக்கான் ராவணன். இந்த மாய ஜீவனை வந்து கவிண்டு போகிறது. எங்கே கவருதுன்னா பஞ்சவட்டியில் தான் கவிண்டு போகிறது. பஞ்சவட்டிங்கிற பேர்லேயே பஞ்சங்கிற வார்த்தை இருக்குது. 5 இந்திரியங்களுக்கு வசமாக ஜீவன் போகக்கூடிய சமயத்தில் தான் மாய வந்து கவிண்டு போகிறது. பகவான் பக்கத்தில் இல்லாத பொழுது, பாகவதோத்தமரும் பக்கத்தில் இல்லாத பொழுது தான் ராவணன் வந்து கிரகிச்சுன்னு போனான். பகவத் சங்கத்தை நீ இழந்தாலும் இழக்கலாம், பாகவத சங்கத்தை இழந்துவிடக்கூடாது. ஆசைக்கும் கோபத்துக்கும் வசப்படுற போது மாயைக்கு வசப்படுறான் இந்த ஜீவன். 100 யோஜனை சமுத்திரம் நடுவில் இருக்கு, சமுத்திரத்தை தாண்டி தெற்கு கரையில லங்கையில அசோகவனத்தில் கொண்டு சீதையை ஸ்தாபனம் பண்ணிவிட்டான் ராவணன்.
நூறு யோஜன விஸ்தீர்ணம் தான் ஜீவாத்மாவை பரமாத்மாட்டேந்து பிரித்து வச்சிருக்கக்கூடிய சம்சாரமாக இருக்கக்கூடிய சமுத்திரம். அசோகவனம்ங்கிறது லங்கையில் இருந்தது, லங்கையில் மாத்திரம்தான் இருந்தது, ரொம்பவே நினைச்சுட்டு இருக்கா, அப்படி இல்லை. எல்லா ராஜ்யங்கள்லையும் அசோகவனம் உண்டு, அயோத்தியில் உண்டு. பட்டாபிஷேக சர்க்கத்தில் சுவாமி இதை சொல்கிறார், பரதனுக்கு சொல்லி அசோகவனத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அந்தப்புறத்தை சுக்ரீவனுக்கு காட்டுன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. யச்சமத் பவனம் ஸ்ரேஷ்டம் சாஹாசோகவனிகம் மகது முக்தாவைதூர்ய சங்கீர்ணம் சுக்ரீவாய பிரதர்ஷயா. சோகமே இல்லாமல் பரம சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக, ராஜாக்கள் உல்லாசமா இருக்கிறதுக்காக அமைச்ச இடம்தான் அசோகவனம். ஆனா அந்த அசோகவனத்தில் சீதை எப்படி இருந்தாள்? சோகமே வடிவெடுத்தவளாக இருந்தாள். ஒவ்வொரு க்ஷணமும் ராமனை நினைச்சு வருத்தப்பட்டு ஏங்கிண்டு கண்ணு கண்ணீருமா கதறிண்டே இருந்தாள். திஸ் இஸ் எக்ஸாக்ட்லி ஹவு லைஃப் டேர்ன்ஸ் அவுட் டு பி. அந்த லைஃப் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் ராமாயணம். உலகத்தில் பிறக்கக்கூடிய ஜீவர்கள் எல்லாருமே அசோகமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சோகம் இல்லாமல் வாழணும்னா எல்லாரும் ஆசைப்பட்டுதான் பிறக்கிறா. அசோகவனத்தில் சந்தோஷமா இருக்கணும், ராஜாக்கள் அசோகவனத்தை ஏற்பாடு பண்ண மாதிரி நாம் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சுன்னு தான் வாழ்க்கையில ஆரம்பிக்கிறோம். ஆனா யுவர் ஆஸ்பிரேஷன் மே பி ஒன் விச் அஸ்பயர்ஸ் ஃபார் ஜாய். ரியாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தெர் இஸ் மோர் ஆஃப் சாரோ தென் ஜாய். மோர் ஆஃப் சாரோன்னு சொன்னா போறாது. The overwhelming majority of our experiences are sorrowful experiences. நடுவில் எங்கேயோ கொஞ்சம் சௌக்கியம் இருக்கிற மாதிரி எட்டி பார்த்துட்டு போகிறதே தவிர, பெரும்பாலும் மனுஷனுடைய அனுபவங்கள்லாம் துக்கானுபவமாகவே, அதிகமான துக்கமே அனுபவமாக இருக்கு. சீதை அப்படிதான், அசோகமாக இருக்க வேண்டிய வனத்தில் சோகமாக இருந்தாள்னா வாழ்க்கை இப்படிதான்டா, நீ அசோகமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் உனக்கு வரக்கொடுத்து சோகத்து மேலே சோகம்தான் வருதுன்னு காட்டுறதுக்காக அப்படி இருந்தேன். தெரிஞ்சோ தெரியாமலோ பகவானை விட்டு பிரிஞ்சுட்டான் ஒரு ஜீவன். ஏதோ காமத்துக்கு வசப்பட்டுட்டான், கோபத்துக்கு வசப்பட்டுட்டான், பகவானை விட்டு பிரிஞ்சுட்டான். அப்படி பிரிஞ்சுட்டான், மறுபடியும் பகவான் அடையிறதுக்கு வழி இல்லையா? இஸ் தேர் நோ ஸ்கோப் ஃபார் ரிடெம்ஷன் அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக ரிடெம்ஷன் உண்டு. மறுபடியும் நீ ஒன்னையே கரையேற்றிக்க முடியும். நம்முடைய சனாதன தர்மத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெருமை அதுதான். தி கன்செப்ட் ஆஃப் எட்டர்னல் டேம்னேஷன் இஸ் அன்னோன் டு தி சனாதன தர்மா. இதை நன்னா தெரிஞ்சுக்கணும். அந்நிய மதங்கள் தான் எட்டர்னல் டேம்னேஷன். ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரை பார்த்து ஒருத்தர் கேட்டார், நீங்க ரொம்ப கருணையோடு இருக்கார், நீங்க கன்ஃபெஸ் பண்ணாலே அந்த பாப்பங்கள்லாம் போயிடுறது அப்படின்னு உங்க மதத்தில் வச்சுருக்கேன், ஆனால் எட்டர்னல் டேம்னேஷன் சொல்றே, ஹவு டு யூ எக்ஸ்பிளைன் ஏ பர்கட்டரி ஃப்ரம் விச் தெர் இஸ் நோ எஸ்கேப் வித் அ கன்செப்ட் ஆஃப் அ வெரி கம்பேஷனேட் சன் ஆஃப் காட் அப்படின்னு கேட்ட உடனே அவருக்கு ஒன்றும் பதிலே சொல்ல தெரியல. ரொம்ப சமப்பட்டு ஏதோ சுத்தி வளைச்சு பர்கேட்ரி எக்ஸிஸ்ட் பட் இட் இஸ் ஆல்வேஸ் எம்டின்னா, எம்டியாக ஒரு நரகம் இருந்தால் அதை வச்சுன்னு என்ன பிரயோஜனம்? அது வந்து நம்ம சம்பிரதாயத்தில் தான், நரகத்தில் போனான்னா அவன் கரையேற முடியாதுன்னு கிடையாது. நரகம் இருக்கு, சொர்க்கம் இருக்கு, ஆனால் ரெண்டுமே பர்மனன்ட் ரெசிடென்ஸ் இல்லை. You don't have a concept of eternal purgatory. There is no man who is so fallen that he cannot be redeemed. Oshandha nevel irukkavanum keel varalam, keel vilundirukkakudavan mela oyiralam. Adnal dhaan oru palamuli vandhathu, every saint has a past and every sinner has a future nu vandhathu. Therinjo theriyamalo bhagavana vittu oru jeevan pirinjurthu, kaamathala kobathala pirinjurthu. Marubadiyum bhagavana adayanam adayanam nu yengindey irundha nama pirinju vandutomen thaapappattu பகவான் அடையணும்னு உனக்கு இருக்கக்கூடிய ஏக்கம் உண்மையாக இருந்தா பகவான் தடுத்து ஆட்கொள்வான், இந்த ஜீவனை தன்னோட சேர்த்துப்பான். அப்படி ஜீவனை பரமாத்மா தன்னோட சேர்த்துக்கிறதுல ரெண்டு முறைகள். ஒன்று வந்து மர்க்கட கிஷோர நியாயம்னு பேர், ஒன்று மார்ஜார கிஷோர நியாயம்னு பேர். மர்க்கட்டம் மர்க்கட்டம்னா குரங்கு, மார்ஜாரம்னா பூனை, கிஷோரம்னா குட்டி. குரங்கு குட்டி நியாயம்னு ஒன்று, பூனைக்குட்டி நியாயம்னு ஒன்று. அது என்ன குரங்கு குட்டி நியாயம், அது என்ன பூனைக்குட்டி நியாயம்? ஒரு குரங்கு ஒரு கிளையிலேருந்து இன்னொரு கிளைக்கு, ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு தாவர போது கவனிச்சு பாருங்கோ, தாய் குரங்க குட்டி குரங்கு தான் கெட்டியாக பிடிச்சுன்னு இருக்கும்,
இந்த அம்மா குரங்குக்கு பொறுப்பே கிடையாது, அது மாதிரி தாவி போயிட்டே இருக்கும், பிடி தவறுனா கீழ் விழுந்துடுவோமே, குரங்கு குட்டிக்கு தான் பொறுப்பு முழுக்க. அந்த மாதிரி ஜீவன் பகவானை தேட ஆரம்பிச்சா அது மர்க்கட கிஷோர நியாயம். பகவான் இழுத்த இழுப்புக்கு எல்லாத்துக்கும் ஈடு கொடுத்துண்டு ஒரு தியாகராஜ சுவாமியுடையோ, ஒரு மீராபாயையோ, ஒரு புரந்தரதாசரையோ, ஒரு பத்ராச்சல ராமதாசரையோ பகவான் பண்ண சோதனையில கோட்டியில ஒரு அம்சம் நம்மளை சோதிச்சா தாங்குமா? நமக்கு நிச்சயமா தாங்காது. இன்சிடென்ட்லி இன்னொரு விஷயம் சொல்லணும், கஷ்டம் வரும்போது சுவாமி என்ன ரொம்ப சோதிக்கிறார் அப்படின்னு நம்ம ரொம்ப பேர் கேஷுவலா சொல்றோம். மகான் சிவன் சார் தன் புஸ்தகத்தில் எழுதியிருக்கார், அந்த மாதிரி சொல்லறதே ஒரு அபச்சாரம். நமக்கு வரக்கூடியதெல்லாம் சோதனை இல்லை, நமக்கு வரக்கூடியதெல்லாம் நம்ம ஜென்மாந்தரத்தில் பண்ண பாபத்துடைய பலன், பிராரப்த கர்மாதான் கஷ்டமாக வந்திருக்கு. தெய்வ சோதனை என்பது, ஐ கோட் ஆல்மோஸ்ட் வர்பட்டின், தெய்வ சோதனை என்பது நம்ம போன்றவர்களுக்கு அருளப்படுவது இல்லை அப்படின்னு எழுதியிருக்கார் மகான்சிவன் சார். தெய்வ சோதனைக்கு என்ன, வாட் இஸ் தி டிஸ்டிங்விஷிங் ஃபீச்சர் அப்படின்னா, தேர் மஸ்ட் பி எ மிராக்குலஸ் டிவைன் இன்டர்வென்ஷன் இன் ஃபேவர் ஆஃப் தி டிவோட்டி. மிராக்குலஸ் டிவைன் இன்டர்வென்ஷன் சார் எழுதியிருக்கார். தெய்வம் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அசரீர வாக்காகவோ வேற ஏதாவது ஒரு ரீதியிலையோ என்னுடைய பக்தன் நிரபராதின்னு பக்தனுடைய பெருமை எடுத்து சொல்லக்கூடியதா இருக்கணும், திடீர்னு அந்த சோதனையானது நிவிற்த்தி ஆகணும். நமக்காக கஷ்டம் வரும்போது யார் இன்டர்வியூன் பண்றா? டிவைன் இன்டர்வென்ஷனும் இல்லை, மிராக்கிரசாவும் இல்லை. நம்ம கூட இருக்கிறவா கூட, குடும்பத்தை சேர்ந்தவா கூட இன்டர்வியூன் பண்றதா தெரியல. நமக்கு வந்ததை எப்படி சோதனை, தெய்வ சோதனையும் எப்படி சொல்லலாம்? பிராரப்தகர்மா நமக்கு வரக்கூடியதெல்லாம் தெய்வ சோதனைங்கிறது தியாகரைவாளை போல, ஒரு மீராபாயை போல, புரந்தரதாசரை போல மகான்களுக்கு அருளப்படக்கூடியதுதான் தெய்வ சோதனை. அவளுக்கு ஏற்பட்ட சிரமத்தில் ஒரு கோட்டியில் ஒரு அம்சம் நமக்கு வந்தால் நமக்கு தாக்கு பிடிக்க முடியாது. ஒரு ஒரு நாளைக்கு ஏதோ கொஞ்சம் உடம்பு முடியல, ரெண்டு தும்மல் தும்பித்துனா இன்றைக்கி ஸ்நானம் வேண்டாம்னு வைக்கிறான், இன்றைக்கி சந்தியானம் வேண்டாம், ஜபம் வேண்டாம், பூஜை வேண்டாம், பாராயணம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், காஃபி வேண்டாம்னு சொல்கிறது இல்லை, சாப்பாடு வேண்டாம்னு சொல்கிறது இல்லை. உடம்பு பார்த்துக்கணுமோனும் எக்ஸ்ட்ராவாக ஒரு போன்விட்டா கொடுக்குறேன், ஹார்லிஸ் கொடுக்குறேன், ஏதோ சாப்பிட்றேன் சாப்பிட்றேங்கிறான். பகவான் வாஸ்தவத்திலேயே நம்மளை டெஸ்ட் பண்ணுறது ஆரம்பித்தா நமக்கு ஈடு கொடுக்க முடியுமா? ரெண்டு தும்மலுக்கு இவ்வளவு பாடுபடுறது, ஒரு நாளைக்கு ஏதோ கொஞ்சம் தலையகால வலிச்சதுன்னா இன்றைக்கி ஒன்றுமே வேண்டாம்னு பேசாமல் படுத்து படிக்காக இருக்கலாம்னு தோணுறது. தெய்வ சோதனைங்கிறது நமக்கு இல்லை. நமக்கு இந்த மரக்கடகேஸ்வரர் நியாயம், குரங்கு குட்டி நியாயம் உதவாது, ஏன்னா அவன் இழுத்த இழுப்புக்கு நம்மளால் ஈடு கொடுக்க முடியல. மார்ஜாரகேஸ்வரர் நியாயம் தான் நமக்கு பொருத்தம். மார்ஜாரகேஸ்வரர் நியாயம் தான் பூனைக்குட்டி நியாயம். பூனைக்குட்டியை தாய் பூனை பல்லால் கவ்வி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கின்னு போகிறது பார்த்தேன்னா, குட்டி பூனைக்கு பொறுப்பே கிடையாது, பொறுப்பு முழுக்க தாய் பூனைக்கு தான். ரொம்ப கெட்டியாக பிடிச்சா காயம் பட்டுடும், ரொம்ப லேசாக பிடிச்சா நழுவி கீழ் விழுந்துடும். ஸோ தி ஆப்டிமம் ப்ரெஷர் அட் த ரைட் பிளேஸ் அட் த ரைட் அமௌண்ட் ஆஃப் டைம், பொறுப்பு முழுக்க தாய் பூனைக்கு தான். நான் பூனைக்குட்டி ஆட்டமாக இருக்கேன்ப்பா, எனக்கு எது வழி என்ன ஒன்றும் தெரியலை, நீ தான் என்னை தடுத்து ஆட்கொண்டு எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ சேர்க்கணும்னு பகவான்கிட்ட விட்டுவிட்டா, அவன் ஜீவனை தேடி விழுந்து தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய முறை தான் மார்ஜாரகேஸ்வர நியாயம். இந்த பூனைக்குட்டி நியாயம்தான் நமக்கெல்லாம் பெரும்பாலும் உதவுங்கிறதுனால புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாமே பூனைக்குட்டி நியாயத்தை மார்ஜாரகேஸ்வர நியாயத்தை தான் சொல்லுறது. ராமாயணத்தை பாருங்கோ, சீதை இருக்கக்கூடிய மிதிலா நகரத்தில் போய் சுவாமி போய் சிவதனுஸ் எடுத்து வளைத்து முறித்து சீதையை விவாகம் பண்ணி வந்தார் தான் சரித்திரமே தவிர, ஜனக மகாராஜாவோ அவர் சார்பில் யாராவது ஒருத்தரோ சீதையோட ஜாதகத்தை எடுத்துட்டு அயோத்திக்கு நாலு முறை அலைஞ்சான்னு எங்கேயுமே இல்லை. சீதை இருக்கக்கூடிய லங்கையில தான் சீதையை மீட்டி கொண்டு போனார் சுவாமின்னு பின்னாடி கதை. ராமன் இருக்கக்கூடிய சமுத்திரத்துடைய வடக்கு கரையை தேடிட்டு சீதை போனாள்னு கதை இல்லை. பாகவதத்தில் பார்த்தேன்னா ருக்மிணி இருக்கக்கூடிய குண்டினபுரத்தில் வந்து சுவாமி ருக்மிணியை மீட்டுண்டு போனார் அப்படின்னு தான் சரித்திரமே தவிர, கிருஷ்ணன் இருக்கக்கூடிய துவாரகைக்கு கிருஷ்ணனை தேடிட்டு ருக்மிணி தேவி போனாள்னு கதை இல்லை. ஸ்காந்தத்தில் பார்த்தேன்னா பார்வதி தவம் பண்ணக்கூடிய இடத்துக்கு விருந்த ரூபத்தில் பரமேஸ்வரன் வந்து பரீட்சை பண்ணி அனுகிரகம் பண்ணார்னு சரித்திரமே தவிர, பரமேஸ்வரன் இருக்கக்கூடிய கைலாசத்தை தேடிட்டு பார்வதி போனதாக சரித்திரம் இல்லை. வெள்ளி கல்யாணத்திலையும் வெள்ளி திணைப்புலன் காத்தின் இருக்கக்கூடிய இடத்தில் முருகன் பல ரூபங்களில் போய் லீலைகள்லாம் பண்ணி ஆட்கொண்டான் என்று சரித்திரமே தவிர, முருகன் இருக்கக்கூடிய படை வீடுகள் ஒரு வீட்டில் போய் வெள்ளி தேடினாள்னு சரித்திரம் இல்லை. பெரும்பாலும் ஜீவன் இருக்கக்கூடிய இடத்த பரமாத்மா தேடி வந்த மார்ஜாரகேஸ்வர நியாயத்தை தான் புராணங்கள்லாம் சொல்கிறது. இதுக்கு ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் சொல்லணும், பரமாத்மாவை தேடி ஜீவன் போகும்படியாக
தன்னுடைய வளர்ப்பு பெண்ணாக வளர்ந்து வந்த தேவசேனையை இந்திரன் போய் முருகனுக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுத்தார். தேவசேனா விவாகம் இருக்கு ஸ்காந்தத்தில். அது ஒரே ஒரு இன்ஸ்டன்ஸ் தான். மார்ஜார கிஷோர நியாயத்தை சொல்லாமல் மர்கட கிஷோர நியாயத்தை சொல்லக்கூடியதா இருக்கு. பெரும்பாலும் மார்ஜார கிஷோர நியாயம் பூனைக்குட்டி நியாயம் தான் நமக்கு அப்படிக்கபிள். அந்த ரீதியில் பகவான் தானே போய் அந்த ஜீவனை ஆட்கொள்ளலாம், இல்லை தன் சார்பில் ஒரு குருவை அனுப்பி வைக்கலாம். இங்கே தன் சார்பில் ஆச்சாரியனாக ஆஞ்சநேயனை அனுப்பி அந்த ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி சீதை என்ற ஜீவன் ராமன் என்ற பரமாத்மா விட்டு ராவணன் என்ற மாயால பிரிக்கப்பட்ட ஜீவனை அந்த ஜீவன் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடிக்கணும். ஆச்சரித்தே பத்தி அப்படின்னு சொன்னாக்க தனக்கு முன்னாடி பூர்வாச்சாரியர்கள்லாம் எந்த பாதையில் போனாலோ அந்த பாதையில் தானும் சஞ்சாரம் பண்ணி தைகி ஆச்சரித்தே பதி ஸ்வயமபி கந்தும் ஏஷா மகாஜனோ ஏனகதஸ்தபந்தாகனு பெரியோர்கள்லாம் எந்த பார்க்கத்தில் போனாலோ அதுதான் பாதை என்று யக்ஷப்ரஷ்னத்தில் சொன்ன அந்த நீதிக்கு ஏற்றாப்பில் தனக்கு முன்னாடி பூர்வாச்சாரியர்கள்லாம் எந்த பாதையில் போனாலோ அந்த பாதையில் தானும் சஞ்சாரம் பண்ணி சீதை என்ற ஜீவன் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடிச்சு பரமாத்மா ராமனோட சேர்த்து வைக்கணும்னு ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன் ஆசைப்பட்டார். தத்தோ ராவண நீதாயா சீதாயா சத்ருகர்ஷனா ஏஷபதமன்வேஷ்டும் சாரணாச்சரிதேபதி. ஆஞ்சநேயன் ஆச்சாரியன் அப்படின்னு சொன்னார். ஆச்சாரியனுக்கு குருவுக்கு இருக்க வேண்டிய லட்சணங்கள்லாம் பரிபூர்ணமாக இருக்கணுமே. 10 லட்சணங்கள் சொல்கிறார் கோவிந்தராஜர். அவருடைய ஸ்லோகம் இல்லை, அவருக்கு முன்னாடி இருந்து பெரியவா யாரோ பண்ண ஸ்லோகத்தை கோட் பண்ணியிருக்கார். குருவாக இருக்கக்கூடியவனுக்கு 10 லட்சணங்கள் இருக்கணும். ஆச்சாரியோ வேதசம்பந்தகா விஷ்ணு பக்தோ விமத்சரகா மந்திரஜகா மந்திரபக்தச்சே சதா மந்திரார்த்தத சுஜிகி குரு பக்தி சமாயுக்தா புராணஜோ விசேஷதா ஏவம் லக்ஷண சம்பந்தா குரு நித்யபிதீயதே. குரு யாரு? குரு முதல்ல ஆச்சாரியனா இருக்கணும். என்ன குரு ஆச்சாரியனா இருக்கணும்னா புரியலையே. ஆச்சாரியன் ஏன் ஒருத்தருக்கு பேருனா 3 காரணங்கள். ஆச்சினோதிச்ச சாஸ்திரார்த்தான் ஆச்சாரே ஸ்தாபயத்யபி ஸ்வயம் ஆச்சரித்தே ஆச்சரித்தே ஆச்சரத்தே எஸ்மாத் தஸ்மாத் ஆச்சாரிய உச்சதே. சாஸ்திரார்த்தங்கள் பல இடங்களில் இருக்கக்கூடிய அர்த்தங்களை எல்லாம் யார் தொகுத்து கொடுப்பரோ அந்த ஆச்சார முறைகளை ஒழுக்க முறைகளை எல்லாம் அனுஷ்டானம் பண்ணும்படியா தன் சிஷ்யர்களை எவர் ஒருத்தர் தூண்டி விடுவரோ ஆச்சாரே ஸ்தாபயத்தபி. எல்லாத்தையும் விட முக்கியமாக ஸ்வயம் ஆச்சரத்தே எஸ்மாத் ஸ்வயமா எவர் ஒருத்தர் அந்த ஒழுக்கத்தை விட்டு விலகாமல் அனுஷ்டிப்பரோ சுயமா அனுஷ்டானம் பண்ணும் அவருக்கு தான் ஆச்சாரியன்னு பேர். வேத சம்பந்தா ஆச்சாரியனா இருந்தா மாத்திரம் போறாது, வேதத்தை கரைச்சு குடிச்சவரா இருக்கணும் குரு. ஏன் அப்படின்னா இவருக்கு ஈஸ்வரானுகிரகத்தால ஞானம் வந்துள்ளான். தன்னிடத்துல வந்து சேரக்கூடிய சிஷ்யனுக்கு அந்த ஞானத்தை அடைகிறதுக்கு என்ன வழின்னு இவர் காட்டணும்னா வேதத்தை பூர்ணமாக அத்தியனம் பண்ணிருந்தார் தான் இவர் வழிகாட்ட முடியும். சங்கீதத்தில் லட்சிய ஞானம்னு ஒன்றும் லட்சண ஞானம்னு ஒன்று உண்டு. சங்கீத வித்வான்கள் பல பேர் சைல்டு ப்ராடிஜிஸாக இருப்பார். 5-6 வயசுக்குள்ளே 72 மேலக்கட்ட ராகத்தையும் குழந்தை ஐடென்டிஃபை பண்ணிருப்பா. 8 வயசு 10 வயசில் கச்சேரியே பண்ணிடுவா. ரொம்ப டெக்னிக்கலி கரெக்டாக இருக்கும். அதில் ஒன்றும் அந்த ராகத்தில் தோஷம் சொல்ல முடியாது. அவள் வந்து ரெகுலராக அந்த ஜெண்ட வரிசையை சரல வரிசையெல்லாம் சொல்லி அப்புறம் வர்ணங்கை தின்று அதுக்கப்புறம் கீர்த்தனத்துக்கு போய் இப்படிகள்லாம் சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டைரக்டாக அவளுக்கு ஏதோ விட்ட குறை தொட்ட குறை ஜென்மாந்திரியமான சம்ஸ்காரம் அந்த அந்த ராகஞானம் கரெக்டாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் பாலிஷ் பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு குருவிட்டு போய் சிக்ஷை எடுத்துக்க முடியாது இருக்கும். அது லட்சிய ஞானம். லட்சியங்கிறது கோல், லட்சணங்கிறது கிராமர், த கிராமர் ஆஃப் மியூசிக். ஒரு ராகம் நிறுத்தின்ற ஆரோகணத்தில் என்னென்ன ஸ்வரங்கள், அவரோகணத்தில் இந்த ஸ்வரங்கள், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு பாடுறது லட்சண ஞானம். லட்சண ஞானம் இருந்தா சொல்லி கொடுக்கறதுக்கு அதான் சௌரியமா இருக்கும். நல்லா கச்சேரி பண்ற அவருக்கு அட்வான்ஸ் சிக்ஷையில போலாம். அவர்கிட்ட எலிமெண்ட்ரி சிக்ஷை சொன்னா எங்கிட்ட ஒரு சங்கீத வித்வான் ரொம்ப நாள் முன்னாடி சொன்னா நம்ம அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும்னு கேட்டபொழுது நீங்க ஆரம்ப சிக்ஷை யாத்தையாவது சொல்லி வச்சிருங்கோ, அட்வான்ஸ் சிக்ஷைக்கு நான் சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு சொன்ன. ஏன்னா அவருக்கு இந்த சசாரீரிகாமெல்லாம் சொல்லி பழக்கம் இல்லை. டைரக்டா எடுத்த உடனே கீர்த்தனைக்கு போயிட்டேன்.
குழந்தைக்கு இப்படி ஆரம்பிக்க முடியாதோனோ, இந்த சரிகம பதினேசால் தானே ஆரம்பிக்கணும். அதனால சிஷ்யன் ஒருத்தருக்கு வழிகாட்டணும்னா இவருக்கு லட்சண ஞானம் இருக்கணும், அதுக்காக வேதத்தை முழுக்க கரைச்சி குடிச்சவராக இருக்கணும். ஆச்சாரியோ வேத சம்பந்தகா, வேதத்தை நன்னா கரைச்சி குடிச்சா போறாது. பகவான்கிட்ட பக்தி இருக்கணும், இல்லைன்னா மீமாம்சகால போல வெறும் கர்மடனா போயிடுவான். அதனால விஷ்ணு பக்தகா, பகவான்கிட்ட சிறந்த பக்தி கொண்டவனா இருக்கணும். அதோடு கூட விமத்சரகா, மாத்சரியம்னா பொறாமை, பொறாமை முதலிய துர்குணங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கணும். விமத்சரகா மந்திரஜா, மந்திரத்தை நன்னா தெரிஞ்சவரா இருக்கணும். தான் ஜபம் பண்ணக்கூடிய மந்திரங்கள்ல பக்தி கொண்டவரா இருக்கணும். மந்திர பக்தச்ச, தான் உபாசிக்கக்கூடிய மந்திரத்துல பக்தி இருந்தாதான் அந்த மந்திரம் இவருக்கு பூர்ணமா பலத்தை கொடுக்கும். மந்திரே தீர்த்தே த்விஜே தேவே தெய்வக்யே பேஷஜே குரு, யாதிருஷி பாவனாயத்த சித்திர் பவதி தாதிருஷி. மந்திரத்திலையும் மருந்திலையும் வைத்தியன்டையும் மந்திரத்தை தெரிந்து கொண்ட ஒரு பெரியவரிடத்திலையும் குருவிடத்திலையும் உனக்கு எவ்வளவு தூரம் நம்பிக்கை இருக்கோ அதுக்கு தகுந்த பல பலன். யாதிருஷி பாவனாயத்த சித்திர் பவதி தாதிருஷி, மந்திரம் உபாசிக்கக்கூடிய மந்திரத்திடத்துல பக்தி கொண்டவராக இருக்கணும். தன்னிடத்துல வரக்கூடிய தகுந்த அதிகாரியா இருக்கக்கூடிய சிஷ்யர்களுக்கு அந்த மந்திரத்துடைய அர்த்தத்தை மந்திரத்துடைய சூக்மத்தை உபதேசம் பண்ணக்கூடிய தன்மை கொண்டு வர இருக்கணும் சதா மந்திரார்த்ததா. ஏன்னா இவருக்கு இருக்கக்கூடிய மந்திரஞானத்தை இவர் தன்னிடத்திலேயே போத்தி போத்தி வச்சுன்னு விட்டார்னா சிஷ்யனுக்கு எப்படி போய் சேர்வது? எட்டாவது லட்சணம் சுச்சிகி, பரம சுத்தாத்மாவா இருக்கணும். அவருடைய சாரித்திரத்துல அவருடைய நடத்தையில ஒரு இம்மி அளவு கூட ஒரு கலங்கத்துக்கு இடம் இல்லாமல் இஸ் கான்டக்ட் இஸ் கேரக்டர்ஸ் மஸ்ட் பி அப்சல்யூட்லி அபோவ் ரிப்ரோச், பரமசுத்தமாக இருக்கணும். குரு பக்தி சமாயுக்தா, தன் குருவிடத்தில் ரொம்ப சிறந்த பக்தி கொண்டவராக இருக்கணும். இவருடைய குருவிடத்தில் இவருக்கு பக்தி வரலனா இவர்த்த வந்து சேரக்கூடிய சிஷ்யனுக்கு இவர்த்த எப்படி குரு பக்தி வரும்? குரு பக்தி சமாயுக்தா புராணஜோ விசேஷதா, புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாத்தையும் நன்னா தெரிந்து கொண்டவராக இருக்கணும். இந்த பத்து லட்சணங்களும் ஆச்சாரியா, வேத சம்பந்தா, விஷ்ணு பக்தா, விமத்சரா, மந்திரஜா, மந்திரபக்தச்ச, சதா மந்திரார்த்ததா, சுச்சிகி, குருபக்தி சமாயுக்தா, புராணஜோ விசேஷதா, இந்த பத்து லட்சணங்களோ யார் ஒருத்தர் இருக்காரோ ஏவம் லட்சண சம்பந்தா குருஹு இதி அபிதீயதே, அவருக்கு தான் குருன்னு பேரு. இந்த பத்து லட்சணங்களும் ஆஞ்சநேய சுவாமி இடத்துல பரிபூர்ணமா இருக்கிறதுனால இவர் தான் சரியான சத்குரு. சீதை என்ற ஜீவன், ராவணன் என்ற மாயைக்கு வசப்பட்டு இருக்கக்கூடிய ஜீவன் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடிச்சு பரமாத்மா ராமனோடு சேர்த்து வைக்கணும். அதுக்கு நமக்கு முன்னாடி பூர்வாச்சாரியர்கள்லாம் எந்த பாதையில போனாலோ அந்த பாதையில தானும் சஞ்சாரம் பண்ணும்னு குருவா இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி ஆசைப்பட்டார். நான் புதுசா ஒரு பாதையை கண்டுபிடிச்சிருக்கேன்னு ஒருத்தன் சொன்னான்னா, இட் இஸ் டு பி டேக்கன் வித் அ டன் ஆஃப் சால்ட், நாட் வித் அ பிஞ்ச் ஆஃப் சால்ட் பட் வித் அ டன் ஆஃப் சால்ட். ஆனா பெரியவாழ்லாம் எந்த பாதையில போனாலும் அதை பின்பற்றி போறதுதான் சாஸ்திர மரபு. மகாஜனோ ஏனகதஸ்தா, அதனால்தான் பூர்வாச்சாரியாக தைகி ஆச்சரித்தே பதி கந்தும் ஏஷா அப்படின்னு அர்த்தம் பண்ண. இப்படி சீதை என்ற ஜீவனை பரமாத்மா ராமனோடு சேர்த்து வைக்கிறதுக்காக மூதாதையர்கள்லாம் சஞ்சாரம் பண்ண அதே பாதையில் போய் தானும் பிரவர்த்திக்கணும்னு ஆச்சாரிய சிரேஷ்டராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆசைப்பட்டார்னு இந்த முதல் ஸ்லோகத்துடைய சூக்ஷ்மார்த்தத்தை இதோட சங்கிரகமாக பூர்த்தி பண்ணி இன்னைக்கு பூர்த்தி பண்ணிப்போம். நாளைக்கு கிளம்ப போறார் ஆஞ்சநேய சுவாமி, தெற்கு கரையில் போய் சேர்ந்துருவதா முதல் சங்கம் முடியுமான்னு அவருக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. முதல் ஸ்லோகம் தாண்டிட்டோம், கொஞ்சம் அதை பற்றி சொல்கிறது பாக்கி இருக்கு. நாளைக்கு ஆரம்பத்தில் சொல்லி மேற்கொண்டு முதல் சர்க்கம் நாளைக்கு ஆரம்பம். எல்லாரும் வந்து சகாலத்தில் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையிறது. ஐகி வினந்தி நினந்தி தமேதி நி விஸ்வ வினோதி நினந்தி நுதே கிரிவர விந்திய சிரோதினி வ சினி விஷ்ணு வில சினி ஜிஷ்ணுனுதே பகவதியே ஷிதிகண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் தினி ரம்யகபர் தினி சைலசுதே.
கம்சரணிம்சமிக சம்சரணாத்த கிளாந்திபர சாந்திகர காந்தி ஜரவீதம் வாதமுகாத்துஜனி பாத்தபயாத்தம் வாத்தபுரநாத்தமிமம் ஆத்தனுஹ்ருதப்ஜே ப்ரஹ்மே முஹூர்த்தே பரிதஸ்வபக்தைஃ சந்த்ருஷ்ட சர்வோத்தம விஸ்வரூபம் ஸ்வதைன சம்சேவக ரோகஹர்த்ரே வாதாதயாதீஷ நமோ நமஸ்தே நாராயண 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 மங்களம் கோசலேந்திராய மானிய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களம் மஸ்கரீந்திராஜ மகனீய குணாத்மனே அனந்தராமகதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராயச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்ஷாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்தப்ரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்க்கேன மஹீம் மஹீஷாஹ கோபிராமணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தாஹ சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ததிம் மே யச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனந்து யத்பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்கபிந்து மாத்ராஷ்ச பதபாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யஜேஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரஜே நம குருவாஜுரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம்.